जय राधा माधव कुंज बिहारी। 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 जय राधा माधव बिहारी। जय गोपी जन वल्लभा गिरिवरदारी। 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 यशोदनन्दन व्रजजन रञ्जन। यशोदनन्दन व्रज जन रञ्जन। यशोदनन्दन व्रजजन रञ्जन। यशोदनन्दन प्रजजन वल्लभ। रावणचारी। यमुनदीर रावणजारी। रावणचारी। यमुनादीरावनचारी। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नमो भगवते वासुदेवाय। ओम ओम नमो नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम ओम भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य
नारायणं नमस्कृत्य श्याम देवा नरोत्तमम् नरं चैव नरोत्तमम् देवीं सरस्वतीं व्यासं देवी सरस्वती ततो जयामुदीरयेत् ततो प्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयाम् नित्यं भागवत सेवया भगवत्य उत्तमश्लोके भगवद्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिके भक्तिर्भवति नैष्ठिकी मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीचैतन्य கேசவம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகம் எதற்கு வாசிக்கிறதுன்னா, இந்த மூகம் கரோத்தி வாசாலம் என்றது யார் ஒருத்தர் வந்து பேச வராது இல்லையா? சில பேருக்கு பின்னாடிதான் பேச வரும். 10 பேர் முன்னாடி பேச வராது, ஒரு பிரசங்கம் கொடுக்க முடியாது இல்லையா? இன்னொன்னு வந்து நாம பிரசங்கம் கொடுக்கறது வந்து நாம கொடுக்கிறோன்ற அந்த எண்ணம் வந்து என்றைக்குமே யாருக்குமே வரக்கூடாது. ஆக்சுவலி அனைத்துமே குரு பரம்பரானுடைய கிருப்பையும் இறைவனுடைய கிருப்பையும் தான். இந்த ஸ்லோகம் ரொம்பவுமே முக்கியமான ஸ்லோகம். யாருக்கெல்லாம் வந்து பிரசங்கம் கொடுக்க முடியாது, யாருக்காவது நாலேஜ் வந்து எடுத்துரைக்க முடியாது அப்படின்னும் பொழுது குரு மகாராஜ வந்து நினைச்சுண்டு இந்த ஸ்லோகத்துல அவர் நம்முடைய வார்த்தைகள்ல உரையட்டும் அப்படிங்கிற அந்த மனசுல நினைச்சுண்டு இந்த பிரார்த்தனை வந்து செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த பிரசங்கம் என்பது நல்ல ஒரு பிரசங்கமாக, அதாவது கேட்பவர்களுக்கு, நமக்கு கிடையாது, சொல்றவங்களுக்கு கிடையாது, கேட்பவர்களுக்கு ஒரு நல்ல, அவங்களுக்கு என்ன விஷயங்கள் போய் சேரணுமோ அத்தனையுமே அவங்களுக்கு போய் சேரும். அதனால்தான் இந்த ஸ்லோகத்தை வந்து வாசிக்கிறது. ஆக்சுவலி மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் எத் கிருபாதம் அகம் வந்தே பரமானந்த மாதவம். மூகம் அப்படின்னா மூகம், அதாவது பேச முடியாது, a person who cannot speak. கரோதி மேக்ஸ், வாசாலம் and eloquent speaker, அதாவது ரொம்ப அழகான அதாவது அழகா பேசக்கூடிய ஒரு தன்மையை வந்து பெறுவார் ஆக்சுவலி. ஓகே. பங்கும், த பர்சன் who cannot even walk, அதாவது லங்காயத்தை கேன் கிராஸ் ஓவர், அதாவது நடக்க முடியாதவங்க கூட நடக்கக்கூடியது. கிரிம், அதாவது கடந்து போகிறது இல்லையா, ஒரு இடத்த கடந்து போகிறது. கிரிம்னாலே, கிரினாலே வந்து மலை இல்லையா. எத் கிருபா, ஹூஸ் மர்சி, தம் அகம் இம், அகம் ஐ வந்தே ஆஃபர் ஒபேசன், பரமானந்தா த டிரான்ஸ்டென்டலி பிளிஸ்ஃபுல், மாதவம் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஸோ அதாவது ஒரு குட் ஒரேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லா பேசக்கூடிய ஒரு நபராக மாறுவார். அதுதான் வந்து இறைவனுடைய இது என்னது அருள், கருணை அப்படின்னு சொல்றது. எல்லாமே கருணையில தான் நடக்கிறது. சிரவணம், கீர்த்தனம் அனைத்துமே பக்தி, அந்த நவவித பக்திகளே வந்து இறைவனுடைய கருணையால் தான் நடக்கிறது. இதை நம்ம ஃபர்ஸ்ட் நினைச்சுக்கணும். இந்த ஸ்லோகத்தை நான் மனப்பாடம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா நிறைய வாட்டி சொல்றதுக்கு மறந்து போயிட்டேன் நான் ஆக்சுவலி. ஸோ அதனால இந்த பிரயத்னம், மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் எத் கிருபாஹம் தம் அகம் வந்தே பரமானந்த மாதவம். இதை வந்து நீங்க கண்டிப்பா நீங்க வாசிக்கும் பொழுது கூட இதை வந்து மனசுல நினைச்சுட்டு ஒரு வாட்டி மனசுல எப்போ புக் எடுத்து வாசிக்கிறனாலும் நீங்க வந்து அதை படிச்சுக்கோங்க ஒரு முறை. ஏன்னா இறைவனுடைய கருணை, குரு பரம்பரானுடைய கிருப்பை எப்பவுமே நம்முடைய அதாவது குரு பரம்பராவுடைய நம்ம ஸ்ரீலா பிரபுபாதருடைய பிரணத்தியை சொல்லுங்க. ஓகே. அவர் தான் நமக்கு அந்த திறனை கொடுப்பார். குரு வாய்க்காதவங்க, மேலும் தீட்சை பெற்றவங்க அவங்களுடைய தீட்சா குருவை வந்து எண்ணிக்கொண்டு அந்த பிரணாம் மந்திரத்தை சொல்லி அதுக்கப்புறம் பிரபுபாதருடைய பிரணத்தியை சொல்லி, ஓகே, அதுக்கப்புறம் வந்து இந்த மந்திரத்தையுமே சொல்லலாம். ஸோ குரு மற்றும் கடவுள் இருவருடைய கருணை இருந்தா மட்டும்தான் நம்மளால பேச முடியும், இல்லைன்னா கண்டிப்பா பேச முடியாது. So it will become a very bad situation. So
எப்பவுமே கருணையை சார்ந்துதான் நாம் இருக்கணுமே ஒழிய நாம பேசுறோம் அப்படின்னு நினைக்க கூடாது, நாம கேட்கிறோம்னு கூட நினைக்க கூடாது. நாம அப்படி கேட்கிறோம்னு நினைச்சாலே ஆட்டோமேட்டிக்கலி நம்ம அந்த இடத்துலயே நம்முடைய குவாலிட்டிஸ் வந்து இன்கார்பரேட் ஆயிடும். இறைவன் நம்மளை கேட்க வைக்கிறார் அப்படின்னும் பொழுது நமக்கு அதுல ஈடுபாடு என்பது ஏற்படும். அதே நான் தான் பாகவதம் கேட்டுட்டு இருக்கேன்னு நினைச்சோம்னாக்கா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டிஸ்னால நம்முடைய சுபாவம் இல்லையா, தூங்குறது இல்லையா, அதுல ஈடுபாடற்ற தன்மை, ஏதோ பிரசங்கத்தை கேட்கிறேன்ற மாதிரி கேட்கறது, அந்த அந்த நிலை எல்லாமே வரும். இஃப் யூ திங்க் தட் வி ஆர் லிசனிங், வி ஆர் ஸ்பீக்கிங் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை வரவே கூடாது யாருக்குமே. ஒவ்வொரு க்ஷணமுமே நாம இறைவனுடைய கிருபையால தான் நடந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து உணரக்கூடிய பக்குவத்திற்கு நாம வரணும். அதுதான் நம்ம பாகவதம் படிக்கிறதுனுடைய பலஸ்ருதியே. ஸோ ஹவு மச் எவ்வளவு நாம வந்து இறைவனை சார்ந்து இருக்கிறோம் நம்மளையே அறியாம அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். வி ஆர் அட் த மர்சி ஆஃப் த சுப்ரீம் இல்லையா, வி ஆர் அட் த மர்சி ஆஃப் த குரு பரம்பரா. ஏன்னா குரு பரம்பரை தான் நமக்கு இதை வழி காட்டுறது இல்லையா. ஸோ நமக்கு ஏற்படக்கூடிய தடைக்கற்களை எல்லாத்தையுமே வந்து விலக்கி விடுறது வந்து குரு பரம்பரா தான். ஸோ அதே மாதிரி கருணையுமே வந்து இறைவனிடத்துல முதல்ல குருனுடைய கருணை, அவர் தான் வந்து இறைவனுடைய கருணை பெறுவதற்கு நமக்கு ரெக்கமெண்டேஷன். ஸோ அதனால குருவை தாண்டி நாம வந்து இறைவனிடத்துல டைரக்டா போகக்கூடாது. ஓகே, அப்போ என்ன ஆகுனாக்கா நமக்கு அந்த ரிசீவிங் இது வந்து அவ்வளவு பிராப்தம் என்பது கிடைக்காது. ஓகே, ஏன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு டிவோஷனலா இருக்குன்றது நம்ம குருக்கு நல்லாவே தெரியும் இல்லையா. அண்ட் இஃப் யூ ஆர் வெரி குவாலிஃபைடு, அவருடைய ரெக்கமெண்டேஷனுமே ஹையரா இருக்கும். ஸோ நம்ம அதிகமா பெற வேண்டிய ஒரு பிராப்தத்துல இருந்து குருனுடைய அனுகிரகம் இல்லாம நம்ம போகும்பொழுது நம்ம எல்லாரும் 10ஓடு 11 என்ன அருள் கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும். ஆனா குருனுடைய ரெக்கமெண்டேஷன் இருக்கும் பொழுது ஃபாஸ்டரா கிடைக்கும், தடையின்றி கிடைக்கும். எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அதை தாண்டி வந்து அவங்களால போக முடியும். இன்றைக்கு நாம் எல்லாருமே செயல் பண்ணிட்டு இருக்கிறது அந்த குரு பரம்பரானுடைய கருணை தான் இல்லையா. இல்லைன்னா இதெல்லாம் வாசிக்க கண்டிப்பா நமக்கு பிராப்தம் என்பது கிடையாது. இன்னைக்கு பிரேமா மாதாஜி கிட்ட ஒரு வண்டர்ஃபுல் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதாவது நம்முடைய கர்ம பலன் தானே நமக்கு எல்லாமே நிகழ்த்துறது. கர்ம பலனோட தான் நம்ம பிறக்கிறோம் இல்லையா. அதாவது நாம ஒரு பிறவி எடுக்கிறதுக்கு அந்த கர்ம பலன் வந்து பேஸ். ஆனா வந்த பிறகு நாம வாழக்கூடிய சூழல் வந்து அதை இன்னும் மேன்மையான ஒரு நிலைக்கு எடுத்துட்டு போக முடியும், இல்லைன்னா கீழான நிலைக்கும் எடுத்துட்டு போக முடியும் இல்லையா. அதனாலதான் கர்மா எப்பொழுதுமே மாற்றத்துக்கு உட்பட்டது இல்லையா. அதாவது ஜீவா, பரமாத்மா, அடுத்து வந்து காலம் மற்றும் வந்து பிரகிருதி, இது எல்லாமே நித்தியமானது. ஆனா கர்மா மற்றும் வேறுபாடு அடையக்கூடியது இல்லையா. அதாவது சேஞ்ச் ஆகுறது அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, சேஞ்ச் என்ன சொல்லுவாங்க, மாற்றத்துக்குரியது. ஓகே, ஸோ மாற்றத்துக்கு உட்பட்டது. ஸோ அசோசியேஷன், அதுவுமே அசோசியேஷன் டிபெண்ட் தான். ஓகே, இப்போ நம்ம ஒரு சின்ன நல்ல ஒரு கர்மாவை செய்திருந்தா அதற்கான பலன் நம்ம கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அந்த பலன் வந்து இன்னும் மேன்மையாக செல்லணும்னா தட் இஸ் பிகாஸ் ஆஃப் த அசோசியேஷன். கர்மா எப்பவுமே டைனமிக். ஆனா பிறக்கிறதுக்கான மூல காரணம் வந்து நம்முடைய பேலன்ஸ் தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா இங்க வந்த பிறகு நாம நல்லவங்களும் இல்லையா. அதாவது there is a song by கண்ணதாசன் ஆல்சோ இல்லையா. பிள்ளை பிறக்கும் பொழுது வந்து கெட்டவனோ நல்லவனோ கிடையாது. ஆனா அதை வந்து அன்னை வளர்ப்பதினால் அப்படின்னு ஒரு பாட்டு கூட வரும் இல்லையா. வெரி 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 ஓல்டு சாங். ஓகே, ஸோ அப்படி நம்ம அன்னை வளர்ப்பதினால் அப்படிங்கறது வந்து அந்த காலத்துக்கு பொருந்தும். இப்போ இந்த காலத்துல அன்னை வளர்க்கறது காட்டிலுமே வந்து 2 பேருமே வேலைக்கு போகும்பொழுது அத்தனை கவனிப்பு என்பது பிள்ளைக்கு கிடைக்கிறது. பிள்ளை ஏங்கும் பொழுது நாம அவங்கள அரவணைச்சிட்டா பிள்ளைங்க வெளியில போக மாட்டாங்கன்ற ஒரு கான்செப்ட் வந்து நான் கிட்ஸ் கிட்ட பேசும்போது தெரிஞ்சுட்ட ஒரு உண்மை. அதாவது என்னுடைய பிள்ளைகளே, அம்மா நான் சின்னப்ப இருக்கும்போது யூ ஹாவ் டு பி வித் மீ அப்படிங்கிற அந்த ஒரு இது இருந்தது. நீ அப்போ ஓடி ஓடி உழைச்சிட்டே இருந்த. இப்போ நீ என்ன அழைச்சினாக்கா நான் வந்து நிறைய உட்காந்து என்னுடைய வேலையை தான் நான் பார்க்க முடியும். எனக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அப்பதான் பேச முடியும். திஸ் இஸ் வாட் த ஜென்ரேஷன் இஸ். ஓகே, இது எல்லார் வீட்லயுமே இருக்கும். ஆனா சில பேர் எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க, சில பேர் எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க. பிள்ளைகளுக்கு எப்போ நாம தேவையோ அப்ப நம்முடைய ஃபேமிலி வந்து கடினமான சூழ்நிலையில இருக்கலாம். அதற்காக தான் நம்ம அந்த பொறுப்புக்கெல்லாம் எடுத்துக்கிறோம் இல்லையா. நம்ம நிறைய ஆஸ்திகளை சம்பாதிக்கணுன்றதுக்காக ஓடி ஓடி உழைக்கிறது கிடையாது ஆரம்ப கட்டத்துல. ஸோ அதனால அந்த ஒரு சூழ்நிலை சர்வைவலே ஒரு சங்கடமா இருக்கும் பொழுது சர்வைவலுக்காக உழைக்கத்தான் வேண்டும், அது கடமை. ஸோ அது உழைக்காம நமக்கு ஊதியம் கிடையாது. ஊதியம் இருந்தால்தான்
பிள்ளைகளையுமே அவங்களுக்கு தேவையான கல்வியை கொடுக்க முடியும் இல்லையா? ஸோ ஆனா இதை புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவம் பிள்ளைகளுக்கு அந்த காலகட்டத்துல இருக்காது. அதை நாம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நாமளும் அப்போ ஒரு இம்மெச்சூர் பேரண்ட்ஸா தான் இருக்கும் இல்லையா? அதே ஒரு பெரியவங்களோட வாழ்ந்திருந்த ஒரு காலகட்டங்கள்ல இருந்தா பெரியவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நாமளே மட்டுமே இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அங்கே வந்து டைவர்ஷன் வந்து கண்டிப்பா வரும் இல்லையா? அப்ப என்ன ஆகும்னாக்கா அவங்க யாரை சுத்தி இருக்காங்களோ அவங்களுடைய சுபாவம் இதெல்லாமே அவங்களுக்கு கண்டிப்பா ஒட்டிக்கும். இது வரக்கூடிய சான்சஸ் தான். அதனாலதான் நம்ம சூழ்நிலை என்பதுதான் நம்மள வந்து மாற்றத்துக்கு உட்படுத்துகிறது. மேலும் அதுவே ஒரு நல்ல அசோசியேஷன்ல எடுத்துட்டு போனோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி வந்து அவங்க வந்து நல்ல ஒரு பாதையை வந்து எடுத்துட்டு போறாங்க. அதே ஒரு தீய அசோசியேஷன் போனாங்கன்னா தீயதான ஒரு வேலைகளுக்கு அவங்க ஆட்கொள்ளப்படுகிறார்கள். ஏன்னா மேக்சிமம் வெளியே தான் இருப்பாங்க இல்லையா? அவங்க காலையில நம்ம 7:30 மணிக்கு ஒரு பாக்ஸை கட்டி அமுச்சு விட்டுருவோம். ஈவினிங் 4-5 மணிக்கு வருவாங்க வீட்டுக்கு. இத்தனை அதாவது ஆக்டிவா விழித்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே அவங்க வெவ்வேறு நபர்களோட அப்படியே சிநேகம் என்பது உண்டு. அந்த நபர் வந்து நல்ல ஒரு நபரா இருந்தா தட் இஸ் பச்சாவ். அந்த நபர் வந்து ஒரு கெட்ட நபரா இருந்தா நம்ம பிள்ளையுமே கெட்ட வழிக்கு போகிறதுக்கான மார்க்கம் உண்டு. அதனால அன்னை என்பவள் இந்த சிறு பிராயத்துல வந்து நம்ம வந்து அந்த காலகட்டத்துல எல்லாம் அம்மா வீட்டுல இருந்து பார்த்துண்டா. ஸோ அதனாலதான் நாமெல்லாம் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நெளிவு சுளிமோட வளரக்கூடிய அந்த காலகட்டங்கள் இருந்தது. இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப ஹானஸ்ட் தான் இல்லையா? அவங்க செய்யறது தவறு என்றது கூட அவங்களுக்கு தெரியாம செய்யக்கூடிய காலகட்டங்கள் தான். ஏன்னா அந்த சூழ்நிலை அப்படி இருக்கிறது இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதாவது வருமானம் என்பது தேவை. ஆனா அந்த காஸ்ட் ஆஃப் கிட்ஸ் வந்து நமக்கு தேவை இல்லை அப்படிங்கறது வந்து இப்பெல்லாம் நம்ம வரன் கேட்கறதே பொண்ணுமே வேலைக்கு போறாளா அப்படின்னு தான் கேட்கறாங்க இல்லையா? ஸோ பொண்ணு சம்பாதிக்கலன்னா நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கோட்பாடு அங்கதான் நடந்திருக்கு. உண்மையிலே வி ஆர் நாட் கிவிங் த டைம் ஃபார் த ஃபியூச்சர் ஜெனரேஷன். எனக்கு தெரிஞ்ச அம்மா வீட்டுல இருந்து பிள்ளைங்களை ஒரு காலகட்டம் வரைக்கும் வளர்த்து அதுக்கப்புறம் அவங்களால முடிஞ்ச வேலை எதுவோ அது செய்தாங்கன்னா தட் வில் பி பெட்டர் சாய்ஸ். அப்போ குழந்தைங்களுமே வந்து நல்ல ஒரு இதுல வர்றது. அதே மாதிரி அவங்களுடைய அட்டென்ஷன் வந்து வீட்டுல வந்த உடனே அவங்க சொல்லுவாங்க என்னெல்லாம் அவங்க பண்ணாங்கன்ட்டு. அப்ப நாம அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே இமீடியட்டா சொல்லி அவங்கள நற்பாதையில எடுத்துட்டு போகும் பொழுது அவங்களும் ஓகே இது அம்மா சொன்னாங்க. அம்மா சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய பருவம் வந்து அந்த சிறு பிள்ளை தான். அந்த சிறு பிள்ளை பருவத்துல நாம வந்து அன்பு கொண்டு இதெல்லாம் தவறு இது ரைட் அப்படின்ற அந்த டைரக்ஷனை வந்து நாம அவங்களுக்கு டைம் கொடுத்து நாம செய்ய வச்சோம்னா கண்டிப்பா எல்லா பிள்ளைகளுமே நல்ல எதிர்காலத்துல வரும். இது வந்து நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா நாம கெரியர் அப்படின்ட்டு நாம போயிட்டு என்ன பண்றோம்? அந்த ஒரு பாகத்தை மிஸ் பண்ணிட்டு அதாவது அந்த கொலாபரேஷன் அந்த பருவத்திலேயே நம்ம வந்து பிள்ளைகளோடு இல்லாத ஒரு காலகட்டங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்லி என்ன ஆகுதுனாக்கா நமக்கு கேப் வந்து வந்துடும். இந்த ஒரு சுச்சுவேஷன் நிறைய ஒர்க்கிங் விமன் ஃபேமிலியில கண்டிப்பா இருக்கும். அதனால அலையன்ஸ் தேடும்போது நல்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். அந்த பெண் சம்பாத்தியம் பண்ணா ஆப்ஷனலா வச்சுக்கணுமே ஒழிய அது மேண்டேட்டரியா வச்சு நம்ம வந்து கேட்கக்கூடாது. அது மிக தவறானது ஆக்சுவலி இல்லையா? ஆண் சம்பாதிக்க வேண்டும், அது மேண்டேட்டரி. அந்த காலகட்டத்துல நம்ம அப்பா சம்பாதிச்சாரு, அம்மா வீட்டுல இருந்துதான் கவனிச்சிருந்தா. நம்ம குடும்பம் நடக்கலையா, சிம்பிளா இருக்கலையா, நாம வந்து ஆடம்பரத்துக்காக 2 சேலரி வேணும்னு நம்ம நினைக்கிறோம். இப்ப கேட்கறதே அப்படிதான். ஈவன் இந்த மேரேஜ் புரோக்கர்ஸே உங்க பொண்ணு என்னமா வேலை செய்யறா, இஸ் வாட் தேர் ஆஸ்கிங் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வி ஹாவ் டு திங்க் அபவுட் தட். நாளைக்கு ஃபியூச்சர் ஜென்ரேஷன் எப்படி எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம யோசிக்கணும். பிற்காலத்துல அவங்க ஏதாவது அவங்களுக்கு முடிஞ்ச வேலைகளை செய்துக்கிறதுல தவறு ஒன்றும் கிடையாது. ஆனா அவளுடைய சம்பாத்தியத்தை வந்து மெயினா வச்சுட்டு தான் நம்ம வந்து ஃபேமிலியை வந்து அபிவிருத்தி செய்துக்கணும்னு நினைக்கிறது வந்து மிக தவறான கூற்றாகும். ஸோ அப்ப நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு தாய் அரவணைப்பு என்பது நல்வழிப்படுத்தக்கூடிய அந்த காலகட்டங்களை நம்ம பிள்ளைகளுக்கு நாம வழங்குவது கிடையாது இல்லையா? எத்தனை தாய்மார்கள் வேலையில கெரியர் ஓரியன்டா இருந்து 3 திங்கள் வரை அந்த டெலிவரி ஆன பிறகு இருந்து அதுக்கப்புறம் எடுத்துட்டு போயிட்டு இந்த என்ன கிரீச்லயா அதுல விடுறாங்க இல்லையா? உணவு எல்லாத்தையுமே பேக் பண்ணி கொடுத்துட்டு அந்த குழந்தை அங்க இருக்கும் பொழுது அந்த அந்த தாய் ஆபீஸ்ல வேலை செய்வா, போன் வரும், எத்தனை டென்ஷன்ஸ் ஸ்டில் அந்த குழந்தை 2-3 வருஷங்கள் வரைக்கும் இதுவுமே நான் பார்த்திருக்கேன். நான் அசென்ஷியர்ல வேலை பண்ணும்பொழுது இதையும் நான் பார்த்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி அந்த குழந்தைங்க வந்து மேலும் அங்கேயே ஒரு டே கேரையுமே ஓபன் பண்ணுவாங்க. அப்ப நடுநடுல வந்து போயிட்டு
தாய் வந்து பார்த்துட்டும் வருவாங்க. அப்படிப்பட்ட டே கேரும் ஸ்டார்ட் பண்ணாங்க ஒரு காலகட்டம் வரும்போது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன பண்றோம்? வி ஆர் காம்ப்ரமைசிங் எ லாட். ஃபுல் கேரிங் குடுக்கறதுக்கான அவகாசத்த நம்ம குடுக்கறது. அதுதான் நாம செய்யக்கூடிய தவறு. அதுக்கப்புறம் விதைக்கிறது இப்படி, அறுவடை மாட்டம் நம்ம வந்து நல்லா அறுவடை வரணும்னு நெனைக்கிறது வந்து மிக தவறான ஒன்று. இல்லையா? ஐ ஃபீல் அந்த பழைய காலத்துல அம்மா வீட்ல அது செய்த அந்த சிஸ்டம் வந்து தான் ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை வந்து குடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆ இல்லன்னா நம்ம பிள்ளைகள் சொல்ற மாரி தான் நாம ஒரு காலகட்டத்திற்கு பிறகு கேட்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டு விடுவோம். அது நன்மையா, தீமையா என்று நாம் எடுத்துரைத்தாலும், பிள்ளைங்க கேட்கக்கூடிய பக்குவத்துக்கு கண்டிப்பா வரவே மாட்டாங்க. இது நெறைய பேர் குடும்பங்கள்ல நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதனால நான் இத சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அதனால நான் பெண் கேட்க போகும்பொழுது பெண்ணு சம்பாதிக்கிறாளான்றத விட, நல்ல குடும்பமாக வந்து அவள் வந்து நம்முடைய வம்சத்த வந்து எடுத்துட்டு போவாளான்றத வந்து ஃபர்ஸ்ட்டு கவனிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சம்பாத்தியம் என்பது செகண்ட் சாய்ஸா வச்சுக்கணும். அது வேண்டான்னு நான் சொல்லல. அது வந்து செகண்ட் ஆப்ஷனா வச்சுக்கணும். முதன்மை ஆப்ஷன் இத வச்சுக்கணும். அந்த மாரி ஒரு நிலையில போகும்பொழுது, அந்த குடும்பம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். மேலும் மாமனார், மாமியாருடைய அரவணைப்புமே அந்த குடும்பத்திற்கு தேவை. இல்லையா? பெற்றோர்கள் வந்து கண்டிப்பா தேவை வீட்ல. அப்பதான் அந்த குழந்தைக்கு வந்து ஒருத்தர் இல்லனா ஒருத்தர் வந்து கேரிங் இருக்கும். அந்த ஒரு வலையிலேயே அந்த குழந்தைகள் இருந்துட்டா, வெளி வட்டாரத்துல எவ்ளோ ரிலேஷன்ஷிப் வந்தாலும் கூட, அத ஹாய், பாய் சொல்லிட்டு வந்துருவாங்க. ஆனா இங்க வீட்ல கிடைக்க வேண்டிய அன்பு, அரவணைப்பு இல்லன்னா, வெளியில இருக்கிறது தான் நிஜம். அப்படின்னு சொல்லிட்டு எத்தன குடும்பங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் கிரேட் அப்படின்னு வாழக்கூடிய கிட்ஸ் இருக்காங்க. அந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து கிரியேட் ஆகும். அந்த ஃப்ரெண்ட் நல்லவனா இருந்தா சரியா போச்சு. அவன் கெட்டவனா இருந்தா, இவங்களும் அதே தான் கல்டிவேட் பண்ணுவாங்க. இப்படிதான் வந்து குழந்தைகள் வந்து அவங்களுடைய எதிர்காலத்த பாழ் பண்ணிட்டு, கடைசியில நாம வந்து அழுது புலம்புறதுல எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஸோ அதனால எப்படி குடும்பத்த எடுத்துட்டு போகணும்ன்றத வந்து பிளான் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து நம்ம கெரியர எடுத்துட்டோம்னா, தட் இஸ் ஆல்வேஸ் குட் ஆக்சுவலி. இல்லையா? நான் கூட கெரியர்ல பெருசா சக்சஸ் ஆனதே கிடையாது. ஸோ பிள்ளைங்கலாம் பிறந்து நடுநடுவுல பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு 10, 15 வருடங்கள் வந்து எந்த வேலைக்குமே போக முடியாத ஒரு சூழ்நிலைக்கு. ஏன்னா, பிரையாரிட்டி கிட்ஸ் அப்படி பிரையாரிட்டி கொடுத்து கூட என்னுடைய மகன் இந்த கொஸ்டின் கேட்கிறான். ஸோ அப்போ அதாவது கெரியர் ஓரியன்டாவே இல்ல. கெரியர்ல ஒண்ணுமே பண்ணல நான் சாதிக்கல. படிப்புல சாதிச்ச மாதிரி கெரியர்ல நான் சாதிக்கவே இல்ல நான். ஆனா, அதையுமே வந்து நம்ம வந்து மிஸ் பண்றோன்ற அந்த ஒரு ஸ்மால் போர்ஷன் கூட மிஸ் பண்றோன்ற ஃபீலிங் அவனுக்கு வருதுன்னா, அப்போ குழந்தை பிறந்ததுலேருந்தே வந்து 3 திங்கள் ஆன பிறகு வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளுடைய கிட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு சிச்சுவேஷன்ஸ் ஆக்சுவலி. இல்லையா? அதனால நம்ம குட் ஃபேமிலி நல்ல ஒரு ஹெல்த்தி என்விரான்மெண்ட்டா இருக்கக்கூடிய குடும்பத்த தான் நாம வந்து ஸ்தாபிக்கணும் ஃபர்ஸ்ட். ஆரோக்கியமா இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான் நாளைக்கு எந்த வேலை இருந்தாலும் எடுத்து செய்ய முடியும். இல்லையா? உடல், மனசு இப்ப எல்லாம் கேட்டாலே பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலன்னா இமிடியேட்டா டிப்ரெஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. இல்லையா? அது டிப்ரெஷனே கிடையாது. நம்ம அம்மா ஒரு அடி குடுத்துருந்தாங்கன்னா, அந்த டிப்ரெஷன் எங்கேயே போய் உட்காந்துருக்கும். ஸோ அம்மா அந்த மாரி தான் நம்மள வளர்த்தாங்க. ஆனா நாம என்ன பண்றோம்? பொத்தி பொத்தி வளர்த்து, அத வந்து ஒரு டிப்ரெஷன் லெவலுக்கு எடுத்துட்டு வந்துர்றோம். அதுக்கு எல்லாமே புதுசு புதுசா ஒரு பேர் கூட இருக்கு. அந்த நாமன்கிளேச்சர்லாம் வச்சு இதெல்லாம் டெக்னிக்கல் நேம் வச்சு பேசுறாங்க. அதுக்கெல்லாமே ஒரு ஸ்டடீஸு, அதுக்கெல்லாம் வந்து ஒரு கன்சல்டேஷன் இதெல்லாம் பண்றோம். பிராக்டிகாலிட்டிய நம்ம வந்து அவங்கள ஆலயத்துக்கு அழைச்சிட்டு போகணும். பகவானுடைய நாமத்த சொல்ல வைக்கணும். அந்த டிப்ரஷன் எப்படி பறந்தே போயிடும்ன்றத வந்து நாம சொல்லிக் குடுக்குறதே கிடையாது. ஏன்னா நாம அத பரிபாலிக்கலன்னா, பிள்ளைங்களும் அத பரிபாலிக்க மாட்டாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. நாரத உவாச்ச ஏன ஏனை ஏனைவாரபதே கர்ம தேனைவாமுத்ர தத்புமான் புங்க்தேஹி அவ்யவதானேன லிங்கேன மனசா ஸ்வயம். எஸ், யார் வாசிக்கிறது? ஹரே கிருஷ்ணா. மணிமேகலை ஓகே, வாசிங்க வாசிங்க. புஷ்பமாதாஜி. Hare Krishna Mataji. Thank you Mataji for your wonderful instruction Mataji. இதே தான் என் லைஃப்லேயே நடந்துச்சு மாதாஜி. என் பொண்ணு கூட கேட்குறா, என்னம்மா எங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்து என் பிள்ளைக்கு வர வேண்டாம், நான் வேலைக்கே போக மாட்டேன்னு தான் இருந்தா மாதாஜி. பட் என்னுடைய சூழ்நிலை வந்து கட்டாயம் நான் ஒர்க் பண்ணி தான் பிள்ளைகளை காப்பாற்றணுங்கிறது, யாருமே அப்பா அம்மா மாமா மாமன்னு யாரும் இல்லாத ஒரு நிலையில வந்து ஆயா கிட்ட விட்டுட்டு தான் போனேன் மாதாஜி. But I do my best to protect my children.
டேக்கிங் அந்த இது நல்ல ஒரு சத்சங்கத்துக்கு கூட்டிட்டு போறது, நல்ல ஒரு பிரசங்க கேட்க வைக்கிறது, அது மாதிரி செய்யறதுக்கு எனக்கு பகவான் கருணை புரிந்தாரு. அந்த காலத்திலேயே மாதாஜி மோகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கையதே கிரீம் யத் கிருபா வந்தேகம் பரமானந்த மாதவம். அதாவது முடவனையும் மலையை கடக்க வைப்பவரும் பேசாத ஊமையையும் பேச வைப்பவருமான அந்த பரமானந்த மாதவனை நான் வணங்குகின்றேன். அவனை பிடிச்சுக்கிட்டேன் மாதாஜி. என்னை ஓரளவு வழி நடத்தினார் மாதாஜி. உங்க பேச்சு வந்து 100க்கு 100 உண்மை மாதாஜி. ஒர்க்கிங் விமன்ல சேம் இல்லையா? நான் கெரியர் ஓரியன்டா பண்ணல. இன்னைக்கு என்னோட தங்கை வந்து கெரியர் ஓரியன்டா ஷீ இஸ் இன் தி டாப் பொசிஷன் இன் ஒன் இன்டர்நேஷனல் பேங்க். ஓகே, ஜேபி மார்கன் சேஸ் அப்படின்றதுல வந்து ஒன் ஆஃப் த டைரக்டர்ஸ் லெவல்ல இருக்கா. ஓகே, நான் அந்த மாதிரி கெரியர் எதுவுமே சாதிக்கல. ஒரு சாதாரண மேனேஜரா இருந்து வேலையை விட்டுட்டு வந்து வீட்டில் உட்காந்துருக்கேன். அதிகபட்சமா நான் ஒர்க் பண்ணதே ஒரு 10-15 ஆண்டுகள் தான் ஒர்க் பண்ணியிருப்பேன், அவ்வளவுதான். ஸோ என்னுடைய ஸ்டடி எஜுகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா அவளுடைய எஜுகேஷனை காட்டிலுமே இந்த டிஃப்ரெண்ட் ஹையர் லெவலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எஜுகேஷனில் அச்சீவ் பண்ணனா கெரியரில் அச்சீவ் பண்ணலை. பட் ஆஸ் எ மதர் ஐ வாஸ் ஓகே. பிள்ளைங்களுக்கு என்ன பேஸ், குட் கேரக்டர் இதெல்லாமே இன்கார்ப் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே அதெல்லாம் கரெக்டாக பண்ணேன். ஆனாலுமே அவங்களுக்கு அன்பு தேவை என்னும் பொழுது நாம் இல்லை அப்படின்னா அவங்க ஒரு 10-12 வயசு அப்போ நான் வேலைக்கு போகும்பொழுது அதை முழுசா வந்து நம்மளால கொடுக்க முடியல. ஆல்ரெடி தே யூஸ் டு சம்திங். அப்புறம் கிடைக்காத பட்சத்துல அந்த ஒரு இது இன்னைக்கு கூட என்னுடைய பையன் வந்து சொல்லி காட்டுறான். அதனால நம்ம கூப்பிட்டா வந்து நிறைய பேச மாட்டாங்க இல்லையா? அந்த ஏஜும் அப்படி நாம தான் அவங்களை இழுத்து வச்சுப்போம். ஆனா அவங்களுக்கு அந்த இது வராது. இந்த கேப் வந்து கண்டிப்பா இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ். அதனாலதான் வந்து கெரியருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறத விட ஃபர்ஸ்ட் குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய ஃபேமிலியை வந்து ஃபர்ஸ்ட் தக்க வச்சுக்கணும் நம்ம. அதுதான் மெயின். ஸோ நம்ம என்ன வஜ்ர வைடூரியம் சாப்பிட போறது கிடையாது. நிறைய சம்பாரிச்சு ஒரு பிடி சாதம் தான் சாப்பிட போறோம் இல்லையா? அதை வந்து சிம்பிளா எடுத்துட்டு போறதுல ரொம்ப உத்தமமான ஒரு உண்மை. எஸ் புஷ்பமத்தஜி வார்த்தை. அந்த சாப்பாட்டுக்கும் ஒர்க் பண்ணி தான் ஆகணுங்கிறப்போ பண்ணிதானே போக வேண்டியது. தட் இஸ் வேர் தட்ஸ் கரெக்ட். எல்லாருக்குமே ஒரே சுச்சுவேஷன் கிடையாது. தட் இஸ் ஆப்ஷனல் இல்லையா? அதாவது ஒருத்தருக்குடைய சூழ்நிலை பொறுத்து தான் நம்ம அதை செய்யணும். நமக்கு அது ஆப்ஷன் இருந்தா நம்ம அதை எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, நீங்க தான் யூ ஹேவ் டு டேக் கேர் ஆஃப் த ஃபேமிலி. அதை நீங்க செய்துதான் ஆகணும். ஆனா ஆப்ஷன் இருக்கும்போது கணவன் சம்பாதிக்கும் போது அந்த வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்றதுக்கு நம்ம கத்துக்கணும். ஆனா நம்மளுடைய ஆசைகளை நம்ம வந்து பக்குவப்படுத்திக்கணும். அங்கதான் நம்ம இடிக்கிறதே இல்லையா? தட் இஸ் த ப்ராப்ளம் வித் அஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த அரவணைப்பு கிடைக்கலையே பிள்ளைகளுக்கு இன்னும் நான் பேர் பண்ணிட்டு தான் இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. நாரத உவாச்ச ஏனே வாரபதே கர்ம தேனை வாமுத்ர தத்புமான் புங்க்தே ஹி அவ்யவதானேன லிங்கேன மனசா ஸ்வயம். நாரத உவாச்ச, நாரதர் கூறினார், ஏன எதன் மூலம், ஏவ உறுதியாக, ஆரவதே தொடங்குகிறது, கர்ம பலன் தரும் செயல்கள், தேன அந்த உடலினால், ஏவ உறுதியாக, அமுத்திர மறுபிறவியில், தத் அந்த, புமான் உயிர்வாழி, புங்தே அனுபவிக்கிறான், ஹி ஏனென்றால், அவ்யே வதானேன எந்தவித மாற்றமும் இன்றி, லிங்கேன நுண்ணுடலினால், மனசா மனதினால், ஸ்வயம் சுயமாக. மொழிபெயர்ப்பு. மாமுனிவர் நாரதர் தொடர்ந்து கூறினார், உயிர் ஒரு பூத உடலில் இப்பிறவியில் செயல்படுகிறது. இப்பூத உடல் மனம், புத்தி, ஆணவம் என்பவற்றாலான நுண்ணுடலினால் பலவந்தமாக செயல்பட வைக்கப்படுகிறது. பூத உடல் மறைந்த பிறகு செயல்பட வைக்கப்படுகிறது. பூத உடல் மறைந்த பிறகு இன்ப துன்பத்தினை அனுபவிப்பதற்கு நுண்ணுடல் அங்கே இருக்கிறது. அதனால் இதில் மாற்றம் ஒன்றும் எதுவும் இல்லை. பொருளுரை. ஒவ்வொரு உயிருக்கும் நுண்ணுடல், பூத உடல் என 2 உடல்கள் இருக்கின்றன. மனம், புத்தி, ஆணவம் என்னும் 3 கட்டப்பட்டிருக்கும் நுண்ணுடலின் மூலமே ஒவ்வொருவனும் இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறான். பூத உடல் மறையும் பொழுது அல்லது மரிக்கும் பொழுது பூத உடலின் வேறாக விளங்கும் மனம், புத்தி, ஆணவம் என்ற 3ம் தொடர்ந்து இருந்து மற்றொரு பூத உடலை கொண்டு வருகிறது. பூத உடல்கள் வெளிப்படையாக மாறினாலும் கூட மனம், புத்தி, ஆணவத்தினாலான நுண்ணுடல் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. நுண்ணுடலின் செயல்கள் அவை புண்ணிய செயல்களோ அல்லது பாவச் செயல்களோ உயிரானவன் மற்றொரு பூத உடலின் இன்ப துன்பங்களை அனுபவிப்பதற்கான அடுத்த கட்ட சூழ்நிலையினை அமைத்து கொடுக்கிறது.
இவ்வாறு நுண்ணுடல் தொடர்ந்திருக்க பருவுடல் எனப்படும் பூத உடல் ஒன்றன் பின் மற்றொன்று என்று மாறிக்கொண்டே இருக்கிறது. இன்றுள்ள நவீன விஞ்ஞானிகளும் தத்துவ ஞானிகளும் உலகியல்வாதிகளானபடியினால் அவர்களது அறிவு மாயையினால் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அவர்களால் பூத உடல் எவ்வாறு மாறுகின்றது என்பதை விளக்க முடியவில்லை. உயிர் விஞ்ஞானியாகிய டார்வின் பூத உடலின் மாற்றங்கள் பற்றி அறிந்து கொள்ள முயன்றார். ஆயினும் அவருக்கு நுண்ணுடல் அல்லது ஆத்மாவை பற்றி எதுவும் தெரியாததினால் பரிணாம வளர்ச்சி எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை தெளிவாக அவரால் விளக்க முடியவில்லை. ஒருவன் தனது பூத உடலை மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் அவன் நுண்ணுடலில் செயல்படுகிறான். நுண்ணுடலின் செயல்களை மக்களால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. இதனைத் தொடர்ந்து எவ்வாறு ஒரு பூத உடலின் செயல்கள் மற்றொரு பூத உடலை பாதிக்கின்றது என்பதில் அவர்கள் குழப்பமடைகின்றனர். நுண்ணுடலின் செயல்கள் கூட பரமாத்மாவினாலேயே வழிகாட்டப்படுகின்றன. இதனை பகவத்கீதையும் 15.15 விளக்குகின்றது. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச. நான் எல்லாருடைய உள்ளங்களிலும் வீற்றிருக்கின்றேன். என்னிடமிருந்தே ஞானமும் நினைவும் நினைவின் நீக்கமும் வருகின்றன. பரமாத்மாவான முழுமுதற் கடவுள் எப்போதும் தனிப்பட்ட ஆத்மாவை வழிநடத்துவதினால் தனிப்பட்ட ஆத்மா தனது முந்தைய கர்மாவின் விளைவுகளுக்கு ஏற்ப எவ்வாறு செயல்படுவது என்பதை எப்போதும் அறிந்து கொள்கிறான். இதனையே பரமாத்மா அவன் இந்த வழியில் செயல்பட வேண்டும் என்று நினைவுறுத்துகிறது என்றும் கூறலாம். ஆகையினால் மேலோட்டமாக பூத உடலில் மாற்றங்கள் தெரிந்த போதிலும் தனிப்பட்ட ஆத்மாவின் பிறப்புகளுக்கிடையே ஒரு தொடர்ச்சி இருந்து கொண்டே இருக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Okay, the 60 இன்னொரு ஸ்லோகம் மகாலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஷாயனம் இமம் உத்ருஷ்ய ஸ்வந்தம் புருஷோ யதா கர்மாத்மனி ஆஹிதம் புங்கே தாத்ருசேன தரேன வா. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வெளியில இருக்க மாதாஜி. ஓகே, ஃபைன். மாதாஜி நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ध्यानम् इमम् उत्सृज्य स्वसन्दं पुरुषोत्यता कर्मात्मनि आहिदं पुङ्क्ते தாத்ருஷேன தரேன வா. சயானம் நித்திரை கொள்ளும்போது, இமம் இந்த உடல், உஸ்ருஜ்ய துறந்த பின்னர், ஸ்வசந்தம் சுவாசித்து கொண்டு, புருஷக ஆண் தன்மையன், யதா இருப்பது போன்று, கர்ம செயல், ஆத்மனி மனதில், ஆகிதம் செய்யப்பட்டு, புங்தே அனுபவிக்கிறான், தாத்ருனே தாத்ருசேனே இது போன்ற உடலினால், இதரேன மற்றொரு உடலினால், வா அல்லது. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். கரை காணும் பொழுது உயிர் பருவானவன் உண்மையான உடலை துறந்து விடுகின்றான். அவனது மனம் மற்றும் புத்தியினால் அவன் மற்றொரு உடலில் ஒரு தேவனாக அல்லது நாயாகவோ செயல்படுகிறான். இப்பூத உடலை நீக்கிய பின்னர் உயிர்வாழி மாதாஜி ஒரு உயிர்வாழி ஒரு விலங்கின் உடலிலோ அல்லது வேறொரு உடலிலோ வாழ்கிறான். இவ்வாறு அவன் தனது முற்பிறவியின் வினை பயன்களை தொடர்ந்து அனுபவிக்கின்றான். பொருளுரை: மனம், புத்தி மற்றும் ஆணவம் என்பவை இன்ப துன்பங்களின் ஆணி வேறாகும். இருப்பினும் அவற்றை அனுபவிப்பதற்கு உரிய கருவியாக ஒரு பருவுடல் தேவைப்படுகிறது. பருவுடல் மாறலாம், ஆனால் நுண்ணுடல் தொடர்ந்து செயல்படுகிறது. மற்றொரு உடலை உயிர் பெறும் வரையில் அவன் ஒரு சூட்சும உடலிலோ அல்லது பேயாகவோ தொடர்ந்து இருக்க வேண்டியது இருக்கிறது. பருவுடல் என்னும் கருவியின் துணையின்றி நுண்ணுடல் செயல்படும் பொழுது அவன் பேயாக மாறுகிறான். இஸ்லோகத்தில் சயானம் இமம் உஸ்ருஜ்ய ஸ்வசந்தம் என்று வருகிறது. பூத உடல் படுக்கையில் கிடந்ததாலும் பூத உடலில் இயந்திர அமைப்பானது இயங்கிக் கொண்டே இருந்தாலும் உயிர் பூத உடலை கன உலகினுள் செல்லலாம். மீண்டும் பூத உடலுக்கே திரும்பி வரலாம். அவன் பூத உடலுக்குள் மீண்டும் திரும்பி வந்தவுடன்
அவனது கனவினை மறைந்து விடுகிறான். அதுபோல் உயிர் மற்றொரு பூத உடலை எடுக்கும் பொழுது இப்போதிருக்கும் பரு உடலை மறந்து விடுகின்றது. இதன் முடிவு என்னவென்றால், மனம், புத்தி, ஆணவம் அடங்கிய நுண்ணுடல் விருப்பங்கள் மற்றும் ஆசைகள் நிறைந்த ஒரு சூழலை உருவாக்குகின்றது என்பதே ஆகும். பருவுடல் வெளிப்படையாக மாறிய போதிலும் பல்வேறு உலகங்களில் உள்ள பருவுடலில் அவன் குடி புகுந்த போதிலும் ஓர் உயிர் உண்மையில் நுண் உடலிலேயே இருக்கின்றான். நுண்ணுடலில் உயிர் செய்யும் அனைத்து செயல்களும் மாயை என்றே அழைக்கப்படுகின்றன. ஏனென்றால் அவை நிரந்தரமானவை அன்று. விடுதலை என்பதற்கு ஹரே கிருஷ்ண மாதாஜி, விடுதலை என்பதற்கு பொருள் நுண் உடலின் பிடியிலிருந்து ஒருவன் வெளியேறுவது என்பதே ஆகும். பூத உடல் பரு உடலில் இருந்து விடுதலை என்பது ஆத்மா ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு இடம்பெயர்வதில் ஈடுபடுவதாகும். மனம் குரோனி உணர்வு அல்லது சத்துவ குணத்தின் உயர்ந்த உணர்வில் பயிற்சி பெறும் பொழுது ஒருவன் மேலுலகம் அல்லது வைகுண்ட லோகம் என்னும் ஆன்மீக உலகிற்கு மாற்றல் பெறுகிறான். ஆகையினால் ஒருவன் தனது உணர்வினை சீட பரம்பரையின் மூலம் முழுமுதற் கடவுளிடமிருந்து பெறும் வேத உபதேசங்களின் அறிவு வளர்ச்சியினால் மாற்றிக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. கிருஷ்ணரை பற்றி எப்போதும் சிந்திப்பதன் மூலம் இப்பிறப்பில் நாம் நமது நுண் உடலுக்கும் பயிற்சி அளித்தோம் என்றால் பூத உடலை துறந்து பின்னர் நாம் கிருஷ்ண லோகத்திற்கு மாற்றம் பெறுவோம். இதனை முழுமுதற் கடவுளே உறுதி செய்கின்றார். ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதஹ த்யக்த்வா தேகம் சுதபனர் ஜன்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுன. உன்னத தன்மை வாய்ந்த எனது தோற்றத்தையும் செய்கைகளையும் நன்கு உணர்ந்தோன் அவனது உடலை துறந்த பின்னர் மீண்டும் இந்த உலகில் பிறப்பது இல்லை. மாறாக அவன் ஓ அர்ஜுனனே எனது நித்திய உறைவிடத்தினை அடைகின்றான். பகவத்கீதை 4.9. பருவுடலின் மாற்றம் அத்துணை முக்கியமானது அன்று. நுண்ணுடலின் மாற்றமே மிகவும் முக்கியமானது என்பது இதனால் வெளிப்படை. கிருஷ்ண பக்தி இயக்கம் நுண்ணுடல் ஞானம் பெறுவதற்காக மக்களுக்கு அறிவு பயிற்சி அளிக்கின்றது. இதற்கு மிகச்சிறந்த சான்றாக திகழ்பவர் அம்பரீஷ் மன்னரே ஆவார். அவர் எப்போதும் தனது மனதினை பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளின் மீதே வைத்திருந்தார். சவை மன கிருஷ்ண பதார விந்தையோ. அதுபோல் இப்பிறப்பில் நாம் கோவில்களில் அர்ச்சக விக்கிரக அவதார மூர்த்தமாக திகழும் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளின் மீது நமது சிந்தனையை நிலைநிறுத்த வேண்டும். எப்போதும் அவரது வழிபாட்டிலேயே ஈடுபட்டிருப்பதோடு அவரது லீலைகளை பற்றியே கேட்டுக்கொண்டும் கிருஷ்ண உணர்வில் நமது மனதினை உறுதியாக வைத்து கொண்டும் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றி கொண்டும் இருந்தோம் என்றால் நாம் நிச்சயம் ஆன்மீக நிலைக்கு உயர்வு பெறுவோம். பின்னர் மரணம் அடையும் வரையில் மனம், புத்தி, ஆணவம் போன்றவை மாசுடையனவாக இராது. உயிர் இருக்கும் பொழுது அங்கே மனம், புத்தி, ஆணவம் போன்றவையும் இருக்கும். மனம், புத்தி, ஆணவம் போன்றவை தூய்மை அடையும் பொழுது உயிர்களின் செயற்புலன்கள் அனைத்தும் சச்சித் ஆனந்த வடிவத்தினை எய்துகிறான். இறைவன் எப்போதும் அவரது சச்சித் ஆனந்த வடிவத்திலேயே இருக்கின்றார். ஆனால் அவரது பாகமாக விளங்கும் உயிரோ இன்பம் அனுபவிப்பதற்காக உலகிற்கு வர வேண்டும் என்று விரும்பும் பொழுது அவன் மாசு அடைகிறான். வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதற்கான விளக்கம் பகவத்கீதையில் 9.34 அருளப்பட்டு இருக்கின்றது. மன்மனா பவமத் பக்தோ மத்யாதி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஸ்யசி யுக்தைவம் ஆத்மானம் மத் பராயண. எப்போதும் என்னை நினைத்து எனது பக்தன் ஆவாயாக. என்னை வழிபட்டு உனது வழிபாட்டினை எனக்கு உரியதாக்குக. என்னை பற்றிய எண்ணத்தில் எப்போதும் ஆழ்ந்திருந்தாயானால் என்னை நீ அடைவது திண்ணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஹரே ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம்
स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वापदाण्डिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतापदकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणा रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सह सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सहगणा ललिता श्री विशाखाम्बितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नामस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. So now reading from Bhagavatam. Yeah. Let me share the screen. इति भेदविदाम्बाद श्रूयते तत्र तत्रः कर्म यत् क्रियते प्रोक्तं பரோக்ஷம் நா பிரகாசதே. ஒருவன் அவனது கடந்த கால செயல்களுக்கேற்ப இன்பமோ துன்பமோ அனுபவிக்கின்றான் என்று வேத பண்டிதர் கூறுகின்றனர். ஆனால் நடைமுறையில் சென்ற பிறவியில் செயல்களை செய்த உடல் சென்ற பிறவிலேயே மறைந்து விட்டது. ஆயினும் அச்செயல்களின் இன்ப துன்பங்கள் பலன்களை மற்றொரு உடல் அனுபவிப்பது எவ்வாறு சாத்தியமாகும்? வெரி நைஸ் கொஸ்டின் இல்லையா? இது ஒரு உடல் தளத்துல இருந்து கேட்கக்கூடிய கேள்வி இல்லையா? நான் போன ஜென்மத்துல பாவம் செஞ்சத இந்த ஜென்மத்துல நான் அனுபவிக்கிறேன்றத அப்போ அந்த உடல்ல இருந்து செய்தேன். போன ஜென்மத்துல எனக்கு எந்த உடல் கிடைச்சதோ அந்த உடல்ல நான் கர்மங்களை ஆற்றினேன். அது பாவமா இருக்கலாம். ஆனா அந்த பாவங்களை நான் இந்த உடல்ல ஏற்ற பிறகு நான் அனுபவிக்கிறேன்றது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லையா? தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம ஒரு கிராஸ் மெட்டீரியல் பாடியில இருக்கிறவங்களுடைய கேள்வி பிராச்சீன பரிச்சத்துக்கு ஆத்ம ஞானம் தெரியாது. அதனால் அந்த தளத்துல இருந்து அவர் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்கிறார். நாத்திகர்கள் எல்லாமே இந்த மாதிரிதான் இருப்பாங்க இல்லையா? அதாவது அவருக்கு அறியாமையில கேட்கிறார். ஓகே. ஆனா இவங்க நாத்திகர்கள் கடவுள் ஒருத்தர் இருக்காங்கன்றதே அவங்க ஏத்துக்கிறது கிடையாது இல்லையா? சோ நாத்திகர்கள் கடந்த கால செயல்களின் பலன்களுக்கு ஆதாரம் வேண்டும் என்று விரும்புகின்றனர் இல்லையா? எனக்கு ப்ரூவ் பண்ணு அப்படின்ட்டு. ஆதலினால் அவர்கள் நான் அனுபவிக்கும் இன்ப துன்பங்கள் என்னுடைய முந்தைய கர்மாவினால் வந்தது என்பதற்கு ஆதாரம் எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆதாரம் எப்பொழுதுமே வேத சாஸ்திரங்கள் தான் ஆத்தன்டிக்கான இன்ஃபர்மேஷன். அதை வச்சுதான் நம்ம இதை எடுத்துட்டு போக முடியும் இல்லையா? நுண்ணுடல் எவ்வாறு இப்போது உள்ள உடலில் செயல்களின் பலன்களை அடுத்து வரும் பூத உடலுக்கு எடுத்து செல்கிறது என்பது பற்றி அவர்கள் எதுவும் அறிந்திலர் இல்லையா? இங்க 3 விதமான உடல்கள் இருக்குன்றது சொல்றது இல்லை. ஒண்ணு ஆத்மா, அது மேல இருக்கக்கூடிய அதாவது சூக்ஷ்ம உடல், அதுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த அதாவது ஸ்தூல உடல் இல்லையா? இந்த 3மே ஸ்தூல உடல் தான் பருவுடல். அதே மாதிரி சூக்ஷ்ம உடல் தான் நுண்ணுடல். வேறு பெயர்கள், அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகே. சோ இப்பொழுது இந்த பூத உடல் மட்டுமே அழிகிறது. ஏன்னா மரணத்திற்கு பிறகு இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது அந்த நுண்ணுடலோட தான் செல்லும். அதாவது அந்த ஸ்தூல உடலை சூக்ஷ்ம உடலையுமே எடுத்து செல்லும் இல்லையா? சோ அந்த சூக்ஷ்ம உடலோட இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது வெறுமனே இந்த ஸ்தூலம் மட்டும்தான் இருக்கும். அது செயலற்ற வெறும் ஸ்தூலம் செயல்பட முடியாது. ஆத்மா இல்லாம செயல்பட முடியாது. மேலும் ஆனால் நுண்ணுடல் அழியாது இருக்கிறது. அதுவே ஆத்மாவை மற்றொரு உடலுக்கு சுமந்து செல்கிறது. அவ்வாறுதான் இன்னொரு உடலுக்கு நாம செல்கின்றோம் என்பதை புரிஞ்சு எது வரைக்கும் நம்ம கிட்ட அந்த சூக்ஷ்ம உடல் இருக்கோ அது வரைக்கும் நாம மீண்டும் பிறந்துட்டேதான் இருக்கோம். அதுதான் உண்மை. எப்ப சூக்ஷ்ம உடலுமே நம்ம இந்த ஆத்மா விட்டு விலகுகிறதோ அப்பதான் மோட்சத்திற்கான மார்க்கத்திற்கு செல்கின்றோம்.
இந்த சூக்ஷ்ம உடல் எதெல்லாம் ஆனது? மனம், புத்தி மற்றும் அகங்காரம். அகங்காரத்தை வந்து நாம வந்து என்ன பண்ணணும்? அதாவது அகங்காரம் என்பது ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இல்லாத ஒன்றை நாம் என்ன பண்றோம்? அதாவது இருக்கும்படியான ஒரு நிலையில சொல்றதுதான் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இங்க இல்லாதது ஒன்று என்னன்னாக்கா, இது நித்தியமாக இல்லாத ஒன்று வஸ்து. அதற்காக நான் இருக்கின்றது என்னதுன்னு நான் சாதிக்கிறேன் பாருங்க. அதுதான் வந்து அகங்காரம் என்பது. அது ஃபால்ஸ் ஈகோன்னு ஏன் அதுக்கு பேர் வந்ததுனாக்கா, இங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்துமே வந்து தற்காலிகம். ஆனா அத நாம எடுத்துக்கும் பொழுது, நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணும்பொழுது ஒருத்தர்கிட்ட நான் இத சாதிச்சேன், அத சாதிச்சேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விதம் வந்து இது எப்பவுமே நிலை பெற்றிருக்கும். என் பேர்லயே இருக்கும் அப்படிங்கிற மாரி. எதுவுமே நமக்கு நிலைக்காதுங்க. இந்த உடலே நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த உடலே நிலைக்காத பொழுது, இந்த உடல் கொண்டு செய்த செயல்கள் எதுவுமே வந்து கடைசி வரைக்கும் நம்முடைய பொசிஷன்ல, அதாவது நம்முடைய பவர் அல்லது நம்முடைய ஹோல்டிங்ஸ்ல இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் ஒரு காலகட்டங்கள் வரும்பொழுது நம்ம பிள்ளைங்கள்கிட்ட நம்ம பொறுப்பு கொடுக்கும் பொழுது, ப்ராப்பர்ட்டீஸுமே நம்ம வந்து எழுதி குடுத்துறோம். அதுக்கப்புறம் நம்மகிட்ட எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் அமர்ந்திருப்போம் வயோதிகத்துல இல்லையா? அதன் பிறகுதான் நம்முடைய பிள்ளைகளுடைய ட்ரூ கலர்ஸ் கூட சில விஷயங்கள்ல வந்து அன்பான பிள்ளைகளும் உண்டு. நான் யாரையுமே நிந்திக்க விரும்பல. ஆனா பிராக்டிக்கலா வந்து வெறுமனே ஆஸ்திகளை மையமாக வைத்து இல்லையா? சில குழந்தைகளுக்கு அந்த ஆசைகள் உண்டு. சோ அத நாம் தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா அவங்க புரிந்து கொள்ளக்கூடிய விதத்துல வந்து தவறு செய்றாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பெற்றோர்களால தான் இவை அனைத்துமே நமக்கு கிடைத்தது. அவர்களையுமே வந்து காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கணும். அந்த மாரி ஒரு நிலையில இருந்தால், அது வந்து தட் இஸ் த குட் வே. ஆனா ஆஸ்திகள் வர வரைக்குமே அமைதியாக இருந்து, ஆஸ்திகள் வந்த பிறகு பெற்றோருக்கு ஒரு பிடி சாதம் குடுக்கறதுக்கும், அவருக்கு ஒரு துணி, அதாவது துணியோ, இருக்க இடமோ வந்து அவர்களுக்கு குடுத்து, அவங்கள வந்து பேணி காக்கணுன்ற அந்த இது. ஏன்னா வயோதிகத்துல அவங்களால செய்துக்க முடியாது. இல்லையா? இப்ப நம்ம இந்த இளமை வயதுல வந்து தாய் தந்தையர் எவ்வளவோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஆனா வயோதிகத்துல அவங்களுக்கு யாராவது வந்து பிளேட்ல வச்சு குடுத்தா சாப்பிடலான்ற ஒரு எண்ணத்துல அமர்ந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள நாம கவனிக்கிறது கிடையாது. இது ஜெனரல் விதி இது. இட் இஸ் நாட் ஸ்பெசிபிக் டு ஒன் பெர்சன். ஓகே. சில வீட்ல வந்து நல்ல தாங்குன்னு தான் தாங்குவாங்க. சில வீட்ல வந்து ஃபுல்லா இக்னோர் பண்ணி வீட்டுக்கு ஏன் வர? அப்படிங்கிற நிலைமையுமே இந்த காலகட்டங்கள்ல உண்டு. 2 நிலைகளுமே நாம இந்த இடத்துல யோசிக்கணும். அலசி ஆராயணும். ஓகே. உண்மையில் பூத உடல் நுண்ணுடலை சார்ந்திருக்கிறது இல்லையா? பூத உடல் வந்து எதனை சார்ந்திருக்கிறது? இந்த நுண்ணுடல் இதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சூக்ஷ்மத்தை சார்ந்திருக்கிறது. ஆகையினால் அடுத்து வரும் உடல் நம்ம எந்த மாதிரி ஒரு உடலை நம்ம பெறுவோம்னாக்கா, இந்த மனசு, புத்தி, அகங்காரனுடைய குவாலிட்டி எப்படிப்பட்டதோ அந்த குவாலிட்டியை கொண்டுதான் நாம வந்து ஒரு ஸ்தூல உடலை பெறுவோம். சோ நம்ம அஜ்ஞானத்துல இருந்து செய்யறோம்னா தமஸ் குணம்னா அதுக்கேற்றவாறு ஒரு உடல் பருவுடல் கிடைக்கும். ரஜோகுணத்துல இருந்தா மனிதனாக பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து வந்து சத்துவமா இருந்தாலுமே மனிதனாக பிறக்கிறதோ இல்ல ஃபுல் சத்துவம்னா தேவ உலகத்துல பிறக்கிறதுக்குமே வாய்ப்புண்டு. ஆனா அது எப்படின்னா நாம தேவர்களை வணங்கி அந்த பலன்களை விழையணும்ன்ற அந்த ஒரு காலகட்டங்கள் வரும்பொழுது அங்கே பிறவெடுப்போம். அதே சத்துவகுணத்துல இருந்து இறைவனை வந்து பக்தி கொள்ளும் பொழுது இறைவனுடைய உலகத்துக்கு செல்வதற்கான மார்க்கம் கிடைக்கப்பெறும். சோ அப்போ நிறைவடையாத அந்த யோகமா இருந்தா மீண்டும் மனிதனாக பிறந்து அந்த வாய்ப்பை அந்த ஜீவன் உபயோகப்படுத்தி பக்குவமாயி மீண்டும் வந்து பகவானிடத்துல போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சோ அந்த குவாலிட்டிஸ் மனசு, புத்தி, அகங்காரம் தான் நம்மளுடைய கேரக்டரிஸ்டிக்ஸே டிஃபைன் பண்ணும் இல்லையா? நாம் என்ன மாதிரி சுபாவத்தை கொண்டு இருக்கோம் அப்படின்றது எல்லாமே நம்முடைய மனசு, அதுக்கப்புறம் அதற்கு ஏற்றவாறு வேலை செய்யக்கூடிய புத்தி இல்லையா? அதனுடைய வெளிப்பாடா இருக்கக்கூடிய அகங்காரம். உண்மை அகங்காரம் இஸ் குட் அப்படின்னா உண்மையான ட்ரூ ஈகோ, ஃபால்ஸ் ஈகோ இது 2மே வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபால்ஸ் ஈகோ என்பது என்னன்னா மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல இருந்து செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே ஃபால்ஸ் ஈகோ கீழ தான் வரும். ஒருத்தர் என்ன ஒரு செயல் செய்தாலுமே அந்த செயலினுடைய தன்மை வந்து அந்த பௌதிக தளத்திலிருந்து ஆற்றினால் இல்லையா? அது எல்லாமே நிரந்தரமற்ற ஒரு விஷயத்திற்காக நாம் என்ன பண்ணுவோம்? நம்முடைய உணர்தல் மாயையில இருந்துட்டு இதெல்லாம் நித்தியம் என்று எண்ணிக்கொண்டு நம்முடைய பாவத்தை வந்து வெளிப்படுத்துற விதம். இது வந்து ஃபால்ஸ் ஈகோ. ட்ரூ ஈகோ என்பது ஆன்மீக தளத்திலிருந்து செயலாற்றக்கூடிய விதம். உள்ளதை உள்ளபடி உணர்ந்து அதை எவ்வாறு செயல்படுத்தணுமோ அவ்வாறு வந்து எடுத்துட்டு போகிறது. தான் எதையுமே வந்து எந்த ஒரு கிரெடிட்டுமே எடுத்துக்காம அனைத்துமே வந்து இறைவனுக்கும் குரு பரம்பராவுக்குமே அர்ப்பணிக்கக்கூடிய அத்தகைய ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் வந்து ட்ரூ ஈகோ. ஓகே. அந்த அகங்காரத்தை இப்படி நம்ம மாற்றணும். ஆனா அதுக்கு பக்குவம் வர்றதுக்கு வந்து பக்தி தொண்டு பண்ணாதான் முடியும். இப்போ அந்த அகங்காரம் என்பது வெளிப்படும் தன்மை இல்லையா? அப்ப அதுக்கு மூல காரணம் எது? மனசுதான் இல்லையா? மனசு வந்து சத்துவமோ இல்ல விசுத்த சத்துவத்திலயோ நிறை பெறும் பொழுது அவன் வந்து
நல்ல ஒரு நிலையை அடைகின்றான். சத்துவத்துல இருக்கும்போது மீண்டும் பிறவி எடுப்பான். அதே வந்து விசுத்த சத்துவத்துல போனா, சுத்த சத்துவத்துல போனா இறைவனுடைய திருவடிகளை சேர்கின்றான். ஓகே. அடுத்து வரும் உடல், நுண்ணுடலின் தன்மைக்கேற்ப அந்த வேர்டை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்பமோ துன்பமோ அனுபவிக்கிறது இல்லையா? ஆத்மாவானது உடலின் கட்டிலிருந்து விடுதலை பெறும் வரை நுண்ணுடலினால் தொடர்ந்து சுமந்து செல்லப்படுகிறது. எஸ், ஓர் உடலிருந்து இன்னொரு உடலுக்கு நாம ஷட்டில் பாடியில தான் டிராவல் பண்றோம். டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் சோல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது ஓர் உடலில் இருக்கக்கூடிய ஆத்மா இன்னொரு உடலுக்கு வந்து எவ்வாறு செல்கின்றது என்றால் அந்த ஷட்டில் பாடி, அதாவது சூக்ஷ்ம உடலை கொண்டு அப்படிங்கிறது வந்து நாம் தெரியும். நுண்ணுடல், சூக்ஷ்ம உடல் எல்லாமே ஒண்ணுதான். நாரத உவாச்ச, இப்போ ரொம்ப அழகா பேசுறாரு. இப்ப ஒரு கொஸ்டின் கேட்டார். என்ன கேள்வி கேட்டார்? எப்படி வந்து இந்த உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போகுதுன்றது எப்படி நான் வந்து புரிஞ்சுக்கிறது இல்லையா அப்படிங்கறது வந்து கேட்கிறார். ஆக்சுவலி இந்த உடல்ல செய்த இன்ப துன்பங்கள் எல்லாம் இன்னொரு உடல்ல போய் அதை அனுபவிக்கிறன்றத எப்படி நாம புரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற கொஸ்டின் பிராச்சீன பரிஷத் 2 கேள்விகள் கேட்கிறார் இல்லையா? நாரத உவாச்ச, ஏனை வாரபதே கர்ம ஏனை வாமுத்ர தத்புமான் புங்தேஹி அவ்யவாதேன லிங்கேன மனசா ஸ்வயம். சோ மாமுனிவர் சொல்றார். என்ன சொல்றாரு? இது வந்து ஃபுல் டெக்னிக்கல். ஆக்சுவலி நம்ம குரு மகாராஜ் சண்டே கொடுத்த டெக்னிக்கல் திங்ஸ் தான் இங்கேயும் அதே தான் இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். உயிர் ஒரு பூத உடலிருந்து இப்பிறவியில் செயல்படுகிறது இல்லையா? நாம எல்லாருமே இந்த உடல் கொண்டு இப்ப செயல்பட்டு தான் இருக்கோம். இப்பூத உடல்ல மனம், புத்தி, அகங்காரம் எனக்கூடிய அந்த நுண்ணுடலுமே வந்து பலவந்தமாக செயல்பட வைக்கப்படுகிறது. 100% இல்லையா? அதாவது நம்ம எண்ண ஓட்டங்கள் இல்லையா? மனசு என்ன பண்ணும்? திங்கிங், ஃபீலிங் அண்ட் வில்லிங், இது மனதனுடைய செயல்படும் தன்மை. அதை கொண்டு என்ன பண்றதுனாக்கா, ஒரு செயலின் மீது ஒரு ஆசை கொள்றது, ஒரு பொருள் மீது ஆசை கொள்றதோ, ஏதோ ஒண்ணுக்கு மேல நம்முடைய ஆசை எனக்கூடியது விதை வந்து யார் கொடுக்கறது? ஆத்மா கொடுக்கறத வந்து இங்க கேரி ஃபார்வர்ட் மனசு வந்து இழுக்கும். சோ அந்த மனசு என்ன பண்ணும்னா, அதையே அசை போட்டு என்ன பண்ணும்னா, அதை அடையணும்ன்ற அந்த ஸ்ட்ராங்கான ஒரு வில்லிங்னஸ் அப்படின்னா விருப்பத்தை வந்து ஸ்திரப்படுத்திக்கும். அதுதான் ஃபீலிங், ஆலோசனை, திங்கிங், அதன் மீது ஈடுபாடு, அதை வந்து அடையணும்ன்ற அந்த விருப்பம். இந்த 3மே மனதனுடைய தன்மைகள். அதுக்கேற்றவாறு புத்தியுமே வந்து செயல்பட ஆரம்பிக்கும். இதுக்கு நடுவுல வந்து அந்த ஜீவன் வந்து அந்த உடல்ல இருக்கும் பொழுது அவன் என்ன மாதிரி குணாதிசயத்துல செயல்படுறான்ற பொறுத்துதான் அந்த செயலினுடைய வெளிப்பாடே நமக்கு வெளியில வரும். சத்துவத்துல இருந்து வரக்கூடிய வெளிப்பாடு வேறு, ரஜோல இருந்து வரக்கூடிய வெளிப்பாடு வேறு, தமஸ்ல இருந்து வரக்கூடிய வெளிப்பாடு வேறு. ஓகே. இந்த இயற்கையுடைய 3 குணங்களால நாம் ஆளப்படுகின்றோம் என்பதை நம்ம பகவத்கீதையிலுமே நம்ம படிக்கிறோம் இல்லையா? சோ இப்ப பூத உடல் மறைந்த பிறகு செயல்பட வைக்கிறது இல்லையா? இந்த இது வந்து நுண்ணுடல் வந்து செயல்பட வைக்கிறது. அதனாலதான் மரணத்திற்கு பிறகு நம்ம துர்மரணம் ஆனால் கோஸ்ட்லி பிளானட் நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகத்துல போய் நாம பிறப்பெடுப்போம். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து ஒரு நார்மலான ஒரு செயல்பாடுல இருந்து ஒரு ஜீவன் வந்து மறைகின்றது என்றால் அவன் வந்து இன்னொரு உடலை ஏற்பதற்கான நிலை, அவனுடைய கர்ம பலன்களை அனுபவித்து இந்த இடத்துக்கு வருவான். ஸோ அதாவது அது சொர்க்கமா இருக்கலாம், நரகமா இருக்கலாம், எங்கே அவனுடைய புண்ணியங்கள் பாவங்கள் எல்லாம் அனுபவிக்கணுமோ அத்தகைய இடங்களுக்கு அவன் வந்து தள்ளப்படுகின்றான். ஸோ பூத உடல் மறைந்த பிறகு அப்போ அவன் ஆன்மா அது மேல என்ன இருக்கும்? ஆக்சுவலி அந்த சூக்ஷ்ம உடலோட தான் இருப்பான். ஓகே. வெறும் இந்த ஸ்தூல உடல் தான் இந்த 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 மண்ணிலே நாம விட்டுட்டு போறோம். ஓகே. பூத உடல் மறைந்த பிறகு இன்பத் துன்பத்தினை அனுபவிப்பதற்கு நுண்ணுடல் அங்கே இருக்குது. அதனால நுண்ணுடல்ல வந்து அனுபவிக்கிறது ரொம்ப சங்கடம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து சூசைட் எல்லாம் பண்ணிக்க கூடாது. அதுக்கான சொல்றதுக்கான காரணம், இந்த உடல்லயே நம்மளால வந்து இந்த ஸ்தூல உடலே வந்து நுண்ணுடலை காட்டிலுமே இது கொஞ்சம் கான்சியஸ்னஸ் கம்மி தான் இல்லையா? இப்ப நம்ம மனசுல மாற்றம் இமீடியட்டா வந்த உடனே நம்முடைய புலன்கள் வந்து இமீடியட்டா ஆக்ஷன் பண்ணாது. இட் வில் டேக் டைம் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு. இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் திருமணமான பிறகு ஒரு பெண் அடுத்த வீட்டுக்கு போறோம்னா அந்த வீட்டு சூழ்நிலையோட அவளை அட்ஜஸ்ட் பண்றதுக்கு சில காலம் எடுத்துக்கிறது இல்லையா? அது போலதான் இந்த நுண்ணுடலினுடைய விருப்பு வெறுப்பு செயலாக்கும் தன்மையை கொண்டு அதையெல்லாம் செயல்படுத்தணும்னா இந்த ஸ்தூல உடல் வந்து ஒத்துழைக்கும். ஆனா அது இமீடியட்டா இந்த மாதிரி ஹையர் கான்சியஸ்னஸ் மனசு புத்தி இதெல்லாமே வந்து ஃபாஸ்டா வேலை செய்யும். ஆனா இது வந்து ஸ்தூலம் வந்து மிக மிக ஸ்லோவா தான் வேலை செய்யும். மேலும் இதனால் இன்ப துன்பத்தினை அனுபவத்துக்கு நுண்ணுடல் அங்கே இருக்கிறது. அதனால் இதில் மாற்றம் ஒன்றும் கிடையாது. எங்கே அதாவது சூக்ஷ்ம உடல் மாறவில்லையோ
அப்ப நம்முடைய கர்ம பலன்களுமே மாறாது இல்லையா? ஒவ்வொரு உயிருக்கும் நுண்ணுடல், பூத உடல் என்று 2 உடல்கள் உண்டு. அதாவது ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மம் 2மே உண்டு நமக்கு. அதுல சூக்ஷ்மம் மனசு, புத்தி, ஆணவம் என்ற 3 பண்புகளால ஆனது. ஒவ்வொருவனுமே இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறது. ஏன்னா மனசுதான் ஒரு விஷயத்தை இன்பமாகவும் எடுத்துக்கும், துன்பமாகவும் எடுத்துக்கும். 2 விதியிலுமே உண்டு. பொசசிவ்னஸ், செல்ஃபிஷ்னஸ் இருக்கிறவங்க துன்பமாக எடுத்துக்கொள்வார்கள். பரோபகாரமாக இருக்கவங்கள இதை இறைவனுடைய கருணை என்று எடுத்துக்குவாங்க. இது 2 முக்கியம். மேலும் பூத உடல் மறையும் பொழுது அல்லது மரிக்கும் பொழுது பூத உடலில் வேறாக விளங்கும் மனம், புத்தி, அதுதான் ரூட்டே இல்லையா? அந்த பூத உடலுடைய ரூட் எது? மனசு, புத்தி, அகங்காரம். இந்த 3 என்ன செய்யணும்? தொடர்ந்து இருந்து மற்றொரு உடலை கொண்டு வருகிறது. பூத உடல்கள் வெளிப்படையாக மாறினாலும் கூட மனசு, புத்தி இதெல்லாம் மாறாது. ஓகே, என் நுண்ணுடல் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கிறது. நுண்ணுடலின் செயல்கள் அவை புண்ணிய செயல்களோ அல்லது பாவ செயல்களோ உயிரானவன் மற்றொரு பூத உடலின் இன்ப துன்பங்களை அனுபவிப்பதற்காக அடுத்த கட்ட சூழ்நிலையை அமைத்துக் கொள்கிறது. நாம் வேற ஒரு உடலுக்கு நாம மாற்றி அமைத்துக் கொள்கின்றோம், இல்லை படைக்கப்படுகின்றோம். அதாவது யாரால? பிரம்மரால மீண்டும் பிறக்கக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு, அதாவது ஒரு அண்டத்திற்குள்ள நிகழக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே. ஓகே, ஸோ அதுல இருக்கக்கூடிய உயிர்வாழிகள், அதுல இருக்கக்கூடிய மனிதர்கள், இப்படி நம்ம படிக்கிறோம் நம்ம. ஸோ நம்ம ஒரு உடலை விட்டு இன்னொரு உடல் ஏற்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த பேலன்ஸ், என்ன கர்ம பலன் இருக்கோ அதையெல்லாம் நாம கண்டிப்பா அனுபவித்துதான் ஆகணும். இவ்வாறு நுண்ணுடல் தொடர்ந்து பருவுடல் எனப்படும் பூத உடல் ஒன்றன் பின் மற்றொன்று ஆக மாறிக்கொண்டே இருக்கிறது. இன்றுள்ள விஞ்ஞானிகளால இது கண்டுபிடிக்க முடியாது. டார்வின் தியரி ஒரு ஃபெயில்யூர் தியரி. ஏன்னா நாம் எல்லாருமே குரங்கிலிருந்து பிறந்தோம்னு அவருடைய கருத்து. ஸோ ஒரு விதமான உயிர்வாழிலிருந்து இன்னொரு விதமான உயிர்வாழி பிறப்பெடுப்பது கிடையாது. அப்படின்னா டிஃபரெண்ட் ஸ்பீஷிஸ். மனிதனிலிருந்து மனிதன் தான் பிறப்பான். ஓகே, அதே மாதிரி பூனையிலிருந்து பூனை தான் வரும் இல்லையா? சிங்கத்திலிருந்து சிங்கம் தான் வரும். சிங்கத்திலிருந்து மனிதன் வரமாட்டான். அது மாதிரி குரங்கிலிருந்து மனிதன் வரான்னு சொல்றது மிக தவறு. ஏன்னா வேத சாஸ்திரங்களே நமக்கு கிளியரா சொல்றது 84 லட்சம் விதமான உயிர்வாழிகளை பகவான் படைத்திருக்கார். இந்த 14 லோகங்கள்ல பிக்ஸ் பண்றது இந்த நிலைகள் எல்லாமே. அதை நாம இது விஞ்ஞானிகளுக்கு கண்டிப்பாக தெரியாது. அதன் தரப்புல அவங்களால ஆராய்ச்சி செய்யவும் முடியாது. ஏன்னா அதுவே சூக்ஷ்மம், அதுக்குள்ள ஆத்மா. அதுவுமே 10,000ல் ஒரு பகுதி தலைமுடியினுடைய நுனி. அதுதான் அந்த அளவு, ஆத்மாவுடைய அளவு. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்க முடியும்? எப்படி நம்ம அதை ஆராய்ச்சி பண்ண முடியும்? இல்லையா? முடியவே முடியாது. ஆராய்ச்சிகள் எல்லாமே ஒன்றின் ஆதாரத்தை கொண்டு இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம் அப்படிங்கிற யூகங்களை மட்டும்தான் கொடுப்பாங்களே ஒழிய இதுதான் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கா சொல்லவே மாட்டாங்க. நீங்க எந்த ஆராய்ச்சி வேணா எடுத்துக்கோங்க. ஈவன் மேத்தமெட்டிக்ஸ், நேத்து அது எப்ப எந்த கிளாஸ்ல சொன்ன ஞாபகம் இல்லை. அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு இஸ் ஈக்குவல் ரைட் ஹேண்ட் சைடு. மேத்தமெட்டிக்ஸ், நீங்க இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ் எல்லாம் படிச்சிருந்தீங்கன்னாக்கா, யாராவது இங்க இன்ஜினியர்ஸ் இருந்தீங்கன்னாக்கா, ஈவன் மேக்ஸே நீங்க ஒரு மேஜர் இதுவா எடுத்து செஞ்சவங்க கூட பார்த்துருக்கலாம் இல்லையா? இந்த தியரி அந்த தியரி எல்லாமே படிக்கிறோம் இல்லையா? அது எல்லாமே ப்ரூவ் பண்றது எப்படி? லெஃப்ட் ஹேண்ட் சைடு, இடது புறம் ஈக்குவல் டு வலது புறம் அப்படின்னு தான் நம்ம ப்ரூவ் பண்ணுவோம். ஈவன் 12th 10th எல்லாம் கூட இது உண்டு இல்லையா? இன்டகிரேஷன், டிஃபரன்சியேஷன் இதெல்லாம் நாம படிச்சிருக்கோம். ஸோ டீச்சர்ஸா இருக்கிறவங்க உங்களுக்கு இதெல்லாமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஆனா அது எதுவுமே இட் மேபி ஈக்குவல் அப்படின்னா, இட் கேன் பி ஒரு எஸ்டிமேஷன் அந்த மாதிரி தான். ஆனா இது பர்ஃபெக்ட் அப்படின்னு எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க. வேத சாஸ்திரங்கள் மட்டும்தான் பர்ஃபெக்டா நமக்கு அடிச்சு சொல்லும் இதுதான் ரைட் இல்லையா அப்படிங்கறத நாம வேத சாஸ்திரங்களை எடுத்துக்கணும். ஏன்னா அது எல்லாமே ஆபௌரேஷம் இல்லையா? இறைவனால் படைக்கப்பட்டது, மனிதனால படைக்கப்பட்டது கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கணும். உயிர் விஞ்ஞானியான டார்வின் பூத உடலின் மாற்றங்கள் பற்றி அறிந்து கொள்ள முயன்றார். அவரால் முடிஞ்சது. இட்ஸ் எ ஃபெயில்யூர் தியரி. ஆயினும் அவருக்கு நுண்ணுடல் அல்லது ஆத்மாவை பற்றி எதுவுமே தெரியாது. ஒன்லி இந்த பருவுடல் இல்லையா, பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து தான் அவர் சொல்றார். ஒருவன் தனது பூத உடலை மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் அவன் நுண்ணுடலிலிருந்து செயல்படுகின்றான். ஏன்னா இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது அந்த ஆத்மாவோட அந்த நுண்ணுடலுமே பிரயாணிக்கிறது. ஸோ அது வேறு ஒரு உடலை அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி முந்தைய ஜென்மத்தினுடைய அந்த கர்ம பலன்கள் எல்லாமே அதோட டேக் ஆயிருக்கும். அந்த அக்கௌண்ட் எப்பவுமே க்ளோஸ் ஆகாது. எப்ப அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகும்? பர்மனண்டா நாம் இந்த இடத்த விட்டு போகும்போதுதான். மீண்டும் மீண்டும் வரும்பொழுது அந்த அக்கௌண்ட் எப்படி ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனா நம்ம இந்த ஊர் பிரான்ச்ல இருக்கக்கூடிய பேங்கை க்ளோஸ் பண்ணிட்டு அங்க போய் நம்ம மாத்திக்கிறோம் இல்லையா? அது போலதான். தட்ஸ் இட். ஸோ நுண்ணுடலின் செயல்கள் மக்களால்
ஆனா ஒண்ணு என்னன்னாக்கா, நம்ம ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா, இந்த பௌதீக உலகத்துல இந்த அக்கவுண்ட்ல என்ன பேலன்ஸ் இருந்தது, அந்த அக்கவுண்ட்ல என்ன பேலன்ஸ் இருந்தது நம்ம ஆத்மாவுக்கு தெரியும். ஆனா அதை நம்ம மறைக்கக்கூடிய அந்த இது வந்து ஃபெசிலிட்டி வந்து மறந்து போகக்கூடிய ஃபெசிலிட்டி வந்து பகவான் நமக்கு கொடுக்குறார். எது ஞாபகம் வச்சுக்கணுமோ அது கண்டிப்பா கொடுக்குறார். எது மறைக்கணுமோ அது கண்டிப்பா மறைச்சிறார். அதுதான் சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர் ஞானம் இல்லையா? ஞானம் ஸ்மிருதிர் என்பது ஞாபகம் இல்லையா? அப்போகனம் மறக்கும் தன்மை. இது எல்லாமே இறைவன் தான் நமக்கு கொடுக்கிறார். நான் எல்லோருடைய உள்ளங்களிலுமே வீற்றிருக்கின்றேன். சர்வஸ்ய சாகம் இல்லையா? அனைத்து உயிர்களுடைய ஹிருதி அப்படின்னா ஹிருதினா ஹிருதயம் இல்லையா? இந்த ஹிருதயத்துல வந்து வீற்றிருக்கிறேன். என்னிடமிருந்தே ஞானமும் இல்லையா? நினைவு நீக்கமும் வருகின்றதுன்னு பகவான் சொல்லிட்டார். எஸ். ஸோ அந்த பேங்க் பேலன்ஸ் இந்த ஊர்ல இருந்து அடுத்த ஊருக்கு நான் பெங்களூர் முடிச்சுட்டு நான் சென்னைக்கு நான் வந்து போறேன்னா, இந்த ஊர்ல இருந்த பேங்க் அக்கௌண்ட்டை நான் க்ளோஸ் பண்ணிட்டு அங்க போய் நான் ஓபன் பண்ணிக்கும் பொழுது இந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் நான் கண்டிப்பா எனக்கு தெரியும் இல்லையா? ஆனா அதுக்கு வந்து பாடிலி பிளாட்ஃபார்ம். ஆனா அது சூக்ஷ்ம நிலையிலிருந்து பார்க்கும்பொழுது இறைவன் நமக்கு அதை ஞாபகம் வச்சுக்கக்கூடிய அந்த தன்மை நமக்கு கொடுத்தா மட்டும்தான் ஞாபகம் வச்சுக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பா முடியாது. பரமாத்மாவான முழுமுதற் கடவுள் எப்பொழுதும் தனிப்பட்ட ஆத்மாவை வழி நடத்துவதனால் தனிப்பட்ட ஆத்மா தனது முந்தைய கர்மாவின் விளைவுகளுக்கு ஏற்ப எவ்வாறு செயல்படுவது என்பதை எப்பொழுதும் அறிந்து கொள்கின்றான் இல்லையா? அது கண்டினியூவேஷன் தான் இல்லையா? மீண்டும் தொடரும் இல்லையா? அப்படி நம்ம குமுதம் கல்கண்டெல்லாம் நம்ம ஒரு காலகட்டத்துல படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? கல்கி இல்லையா? ஸோ இதெல்லாமே படிச்சுட்டு இருந்தோம். ஸோ ஒரு கதை வரும், அந்த கதை வந்து அடுத்த வாரம் வந்து விகடன் இதுல எல்லாமே நம்ம வரும். அடுத்த வாரம் நம்ம வந்து தொடரும்னு போடுவாங்க இல்லையா? அது போலதான் நம்முடைய கர்ம பலன்கள் எல்லாம் அங்கே இருக்கும். வேறு உடலை ஏற்கும் பொழுது நாம் என்ன ஆகும், எங்கே நம்ம ஸ்டாப் பண்ணமோ அங்கிருந்து மீண்டும் வந்து தொடருவோம் நம்ம இல்லையா? ஸோ அந்த கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு நாம வந்து செயல்பட ஆரம்பிப்போம். ஆனா வந்த பிறகு நம்ம வாழக்கூடிய சூழலுக்கு ஏற்றவாறு நம்முடைய குணாதிசயமே மாறும். அதற்கேற்றவாறு நம்முடைய செயல்படும் தன்மையுமே மாறும். கர்மங்கள் வந்து கர்மங்களுடைய விளைவுகள் நம்ம அனுபவிக்கதான் வேணும். ஆனா அதை நம்ம எப்படி ஸ்வீகரிக்கிறோம்ன்றதை பொறுத்து நம்முடைய வரக்கூடிய கர்ம பலன்கள் எல்லாமே அமையப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், என்னுடைய கர்மம் வந்து நான் வந்து இந்த பர்டிகுலர் செயல் செய்யணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அந்த கர்மத்தை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆஃபீஸ் நடத்தணும்ன்றது இருக்கு. இதை எத்தனை நாள் நடத்தணும்ன்றது வந்து என்னுடைய அதாவது நான் எவ்வாறு அந்த சூழ்நிலையில எடுத்துக்கிறேன். நான் இப்போ ஆஃபீஸ் போகணும், அங்க வெறுமனே வந்து சண்டை சச்சரவாவே இருக்கு, நம்மளை வந்து அந்த இடத்துல வேலை செய்யவே விட மாட்டேங்கிறாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்து வந்து ஒரு டிசிஷன் எடுப்போம். இந்த டிசிஷனே 3 குணாதிசயங்கள்ல வந்துடும். சத்துவமா இருந்தா எஸ் இது நமக்கு இது வாழ்வாதாரம், வேற இடத்துக்கு இப்ப போக முடியாது, இப்படிலாம் அனலைஸ் பண்ணுவோம். நம்ம பண்றோமா இல்லையா? அதனால இதை வந்து சகிச்சுக்கணும், அதை வந்து இக்னோர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பாவத்தை வளர்த்துட்டு நம்ம நம்முடைய வேலை செஞ்சுட்டு போலாம்னு நினைக்கக்கூடிய தன்மை சத்துவத்துல வரும். அது ரஜோவா இருந்தா நான் தான் கரெக்ட் அப்படின்ற ஒரு ப்ரூஃபை வந்து நான் அதை பண்ணி தான் ஆகணும் இல்லையா? அதுக்காக வந்து நான் என்ன பண்ணுவேன், பிரயத்தனம் பண்ணுவேன். ஒண்ணு அவமானப்படுவேன், அதனால வெளியேறக்கூடிய தன்மைக்கும் போகலாம். இல்லைன்னாக்கா சாதித்து நான் என்னுடைய நிலையை வந்து ப்ரூவ் பண்ணிட்டு என்னுடைய தவறு இல்லாத நிலையை நான் வந்து நிரூபிப்பேன். அடுத்து தமஸ் குணத்துல நான் என்ன பண்ணுவேன், எனக்கு நானே வந்து நிறைய அதாவது தவறுகளே இழைத்து இன்னும் நான் வந்து என்ன பண்ணுவேன், அதாவது மேலும் மேலும் எழுந்திருக்காத வண்ணத்துக்கு நான் வந்து செயல்பட ஆரம்பிச்சிருவேன் கோபத்தோடு இல்லையா? கோபம் வந்து நம்ம நாணயமா இருந்தாலுமே நம்ம வந்து கோபத்தோட நம்ம பேசும்பொழுது அது வந்து பர்ஃபெக்டா நமக்கு சூழ்நிலை வரவே வராது. அஜ்ஞான நிலையில போய் நம்ம வந்து அமர்ந்து விடுவோம். அப்ப நமக்கே அது பாதகமாகி நாளைக்கு விட வேண்டிய வேலையை இன்னைக்கே விட்டுட்டு அந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பிடுவோம். ஓகே, இதுதான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள். ஸோ அதனால நம்ம சூழ்நிலை வந்து எவ்வளவு இம்பாக்ட் பண்ணுது, அதோட சேர்ந்து நம்முடைய குணாதிசயமே நமக்கு இருக்கக்கூடியது. நம்ம இப்ப இந்த இடத்துல வேலை செய்யணும்ன்றது நம்முடைய கர்ம பலன் இல்லையா? அந்த கர்ம பலனால நம்ம ஒரு இடத்துல வேலை செய்யணும் நம்ம. ஆனா அந்த இடத்த வந்து எப்படி எடுத்துட்டு போறோன்றது வந்து வாழக்கூடிய செயல்கள், நாம அப்ப ஆற்றக்கூடிய கர்மங்களை பொறுத்துதான் அது எடுத்துட்டு போக முடியும். பாவங்களும் புண்ணியங்களுமே அதற்கேற்றவாறு இல்லையா? சில பேர் லஞ்சம் வாங்கியே பிழைப்பாங்க, சில பேர் வந்து நாணயமா இருந்தே வெளியில போக வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே நம்ம வெவ்வேறு நிலைகள் எல்லாமே நாம கர்மங்களை எப்படி செயல்படுத்துகின்றோம் என்பதை பொறுத்துதான் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஆகையினால் மேலோட்டமாக பூத உடலில் மாற்றங்கள் தெரிந்த போதிலும் தனிப்பட்ட ஆத்மாவின் பிறப்புகளுக்கு இடையிலே ஒரு தொடர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். அது இந்த தொடர்ச்சி எப்படி நம்ம எடுத்துட்டு போகிறோம், கர்ம விளைவுகளால எடுத்துட்டு போறோம். ஓகே,
த்ரூ கர்மாஸ் ரியாக்ஷன் சொல்லி நாம ஓர் உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு போகும் பொழுது இல்லையா, அந்த மனதினுடைய உணர்வுகள், அடுத்து நாம செய்த செயல்களுடைய பலன்கள் எல்லாமே அங்க எடுத்துட்டு போறோம். ஷயானம் இமம் உத்ருஷ்ய விஸ்ரு ஸ்வஸ்வந்தம் புருஷோ யதா கர்மாத்மனி ஆஹிதம் புங்தே தாத்ருசேன அனதேரனேவா. கரை காணும் பொழுது உயிர் பொருளானவன் உண்மையான உடலை துறந்து விடுகின்றான். அவனது மனம் மற்றும் புத்தியினால் அவன் மற்றொரு உடலில் ஒரு தேவனாக, அதாவது நல்லவனாக கூட இருக்கலாம் அவனுடைய கர்ம பலன்களை பொறுத்து இல்லையா, இன்னும் மேன்மையான பிறவி கிடைச்சிருக்கலாம், இல்லை அவன் செய்த பாவங்களால இழிவான பிறவி கூட அவன் எடுக்கலாம், செண்டாளனாகவோ இல்லைன்னா மோசமான விலங்காகவோ நம்ம பிறக்கக்கூடிய வாய்ப்பு. இப்பூத உடலை நீங்கிய பின்னர் உயிர் வாழி ஒரு விலங்கின் உடலோ அல்லது வேறு ஒரு உலகிலோ, அதாவது வேறு ஒரு உலகம் என்பது நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்களோ இல்ல கீழ் உலகங்களோ எங்கேயோ நாம தள்ளப்படுகின்றோம். இவ்வாறு அவன் தனது முற்பிறவின் வினை பயன்களை தொடர்ந்து அனுபவிக்கின்றான் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. மனம், புத்தி மற்றும் ஆணவம் என்பது இன்பத் துன்பங்களின் ஆணிவேராகும் இல்லையா. சோ நாம் இன்னைக்கு சுகமும் துக்கமும் அனுபவிக்கணும்ன்றனா அதற்கு மூல காரணமே இந்த மனசு எப்படி செயல்படுது, அதற்கேற்றவாறு புத்தி எவ்வாறு இயங்குகின்றது, அதற்கேற்றவாறு நம்ம வெளிப்படுத்தக்கூடியது புலன்கள் செயல்படுறதுதான் ஆணவம். ஒண்ணு அகங்காரம், இல்லைன்னாக்கா நம்ம வைராகியம். அந்த உண்மையான ஈகோ என்பது என்னது, வைராகியத்தை சொல்றது. ஸோ ஒன்று பாடிலி பிளாட்ஃபார்ம்ல வரும்பொழுது அது அகங்காரமாக மாறுகிறது, அதே ஆன்மீக தளத்துல நிலை பெறும் பொழுது வைராகியமாக செயல்படுறது. ஓகே, ரெண்டுமே நாம புரிஞ்சுக்கணும். அவற்றை அனுபவத்திற்கு கருவியாக ஒரு பருவுடல் தேவை இல்லையா. இந்த உடல்ல குடிக்கொண்டால்தான் அந்த சூக்ஷ்மம் வேலை செய்யும். உடலற்ற நிலையில சூக்ஷ்மம் ரொம்ப கஷ்டப்படும், வெறும் சூக்ஷ்மம். அதனால்தான் தற்கொலை என்பது செய்து கொள்ளவே கூடாது. அது உடலுக்காக தேடி அலையும். உடல்ல இருக்கும் பொழுதே நம்மளால ஒரு துக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் அதுல இருந்து விடுதலை பெறணுன்றதுக்காக நாம நாம சூசைட் பண்ணிக்கணும்னா அப்போ வெறுமனே சூக்ஷ்ம உடல்ல என்ன ஆகும்னாக்கா நம்ம வேதனைகளை ரொம்ப அனுபவிப்போம் அப்படின்றது சொல்லப்படுகிறது. ஸோ அதனால நம்ம நமக்கு எப்போ பிராணன் போகணுமோ அப்போ போகட்டும்ன்ற அந்த பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். இந்த உடலை நாம் அனுபவிக்க வேண்டிய சங்கடங்களை நாம எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அந்த ஒரு பக்குவத்தை தான் நாம வளர்த்துக்கணும். மேலும் மற்றொரு உடலை உயிர் பெறும் வரையில் அவன் அந்த சூக்ஷ்ம உடலிலோ அல்லது பேயாகவோ தொடர்ந்து இருக்க வேண்டும் இல்லையா. ஸோ சூக்ஷ்ம உடல்ல தான் வெவ்வேறு உலகங்களுக்கு, அதாவது இந்த நரக உலகங்களுக்கு போறதோ அதெல்லாமே இருக்கும். ஸோ அங்கே போய் சூக்ஷ்ம உடல்ல தண்டனையை அனுபவிப்போம். ஆனா நம்ம பேயாக இருக்கு, நம்முடைய ஆயுள் முடியாம இந்த மாதிரி தற்கொலை ஆகும்பொழுது என்ன ஆகும்னாக்கா நமக்கு மேல இருக்கக்கூடிய அந்த உலகத்துல, அதுதான் கோஸ்ட்லி பிளானட்னு சொல்லுவாங்க, அந்த உலகத்துக்கு நாம போவோம், அது பேயாக இல்லையா. இஸ்லோகத்தில் ஷாயனம் இமம் உத்ருஷ்ய ஸ்வசந்தம் என்று வருகிறது. பூத உடல் படுக்கையில் கிடந்தாலும் பூத உடலின் எந்திர அமைப்பானது இயங்கிக் கொண்டே இருந்தாலும் உயிர் பூத உடலை கனவினுள் செல்லலாம், மீண்டும் பூத உடலுக்கு திரும்பி வரலாம். ஸோ அது எல்லாமே சூக்ஷ்ம உடலோட குவாலிட்டிஸ் இல்லையா. சிலதெல்லாமே நமக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம கனவு, சிலதெல்லாம் ஞாபகம் இருக்காது. ஆனா பூத உடல் அங்கேதான் இருக்கும். அதுக்குள்ள சூக்ஷ்ம உடல் ஆன்மாவுடைய செயல்படும் தன்மை. இந்த மனசு என்ன பண்ணும்னா இந்த உணர்வுகள், பகலெல்லாம் நாம் என்ன செயல் செய்யறோமோ அதனுடைய உணர்வுகள், ஒரு துக்கத்தை நம்ம ஏற்றிருந்தா அந்த துக்கம் ஆழ்ந்து பதிஞ்சிருக்கும், அது ரிலேட்டடான கனவுகள் எல்லாமே வரும் இல்லையா. என்ன உணர்வுகள் நாம் அனுபவிக்கின்றோமோ அதுவே நமக்கு மீண்டும் கனவுல சேரும். அதனால அதிகமா எதை பத்தி யோசிக்கிறோமோ அதுவே நமக்கு கனவாக மாறக்கூடிய சான்சஸ் அதிகம். சோ அவன் பூத உடலுக்கு மீண்டும் திரும்பி வந்தவுடன் அவன் கணவனை மறந்து விடுகின்றான். பட் ஏதோ ஒரு ஷாக்கிங்கான ஒரு கனவு கண்டா என்ன பண்றோம், நம்ம எழுந்து உட்கார்ந்து விடுறோம் இல்லையா. அப்போ உடனே நாம எந்த கான்சியஸ்க்கு வரோம், இந்த நார்மலான கான்சியஸ்க்கு வரோம். அங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல செய்யக்கூடியது, ஆழ் மனசுல நடக்கக்கூடியது எல்லாமே மறந்து விடுவோம். மேலும் அதுபோல் உயிர் மற்றொரு பூத உடலை எடுக்கும் பொழுது இப்போது இருக்கும் பருவுடலை மறந்து விடுகிறது இல்லையா. கனவு எப்படி மறந்துடுறோமோ அப்ப முந்தைய ஜென்மத்துல நம்ம எந்த உடலை எடுத்திருந்தோமோ அதை மறந்து போயிடும். இதன் முடிவு என்னவென்றால் மனம், புத்தி, ஆணவம் ஆகிய அடங்கிய நுண்ணுடல் விருப்பங்கள், அதாவது திங்கிங், ஃபீலிங், வில்லிங்னு சொல்றோம் இல்லையா, அந்த விருப்பங்கள், ஆசை, டிசையர்ஸ் மற்றும் ஆசைகளிலிருந்து ஒரு சூழ்நிலையை உருவாக்குகின்றது என்பதே ஆகும். பருவுடல் வெளிப்படையாக மாறிய போதிலும் பல்வேறு உலகங்களில் உள்ள பருவுடலில் அவன் குடிபுகுந்த போதிலும் ஒரு உயிர் உண்மையில் நுண்ணுடலையே இருக்கின்றான். ஏன்னா அதுதான் அந்த மெமரிஸ் எல்லாம் கேரி ஃபார்வர்ட் பண்றது. பருவுடல் இங்கேயே போயிடுறது, அதை எரிக்கிறோம், புதைக்கிறோம் எல்லாமே.
அந்த பருவுடலை பற்றியான ஞானம் கூட அந்த ஜீவனுக்கு இருக்கா. ஆனா நுண்ணுடல் வந்து அதனுடைய இம்ப்ரெஷன்ஸ் எல்லாமே கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கும் இல்லையா. அவன் என்னென்ன கர்மங்கள் ஆட்டினானோ அதனுடைய பலன்கள் மற்றும் அவனுடைய உணர்வுகள் எல்லாமே, மனதினுடைய உணர்வுகள் எல்லாமே அவன் தாங்கி செல்கின்றான். நுண்ணுடலில் உயிர் செய்யும் அனைத்து செயல்கள் மாயையே இல்லையா. அந்த நுண்ணுடல்ல செய்யக்கூடிய செயல்கள் எதுவுமே இருக்காது. அதாவது இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் அது வந்து நம்மளால அதாவது நம்மளுடைய நினைவுகள் இருக்கும். அதே வந்து இந்த உடலை விட்டு போகும்பொழுது நாம இந்த இந்த ஸ்தூலம் இருந்தாதான் நினைவில் கொள்ள முடியும். ஸ்தூலம் இல்லை என்றால் மேலும் சூக்ஷ்மம் வந்து தனித்து இயங்காது. ஓகே, இந்த சூக்ஷ்மம் ஆத்மா இதுல குடிக்கொள்ளும் பொழுது இறைவனால் வந்து நாம இந்த ஸ்தூல உடல்ல வந்து இயக்கப்படுகின்றோம். சோ அப்போ இந்த உடல் வந்து மாற்றத்திற்கு உட்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த அந்த ஸ்தூல உடல்ல வந்து ஸ்தூல உடல் போன பிறகு சூக்ஷ்ம உடல்ல எந்த மாற்றமுமே இருக்காது, அப்படியேதான் இருக்கும். விடுதலை என்பதற்கு பொருள் நுண் உடலிலிருந்து பிடியிலிருந்து, அதாவது இந்த சூக்ஷ்மத்திலிருந்தும் நம்ம விடுதலை அடைஞ்சாதான் ஆத்மா மட்டும்தான் மேல போகிறது இல்லையா. மேலும் ஒருவன் வெளியேறுவது என்பதே ஆகும். ரொம்ப அழகான விளக்க உரை பிரபுபாத நமக்கு ரொம்ப சிம்பிளா கொடுத்திருக்கார். இதுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. பருவுடலில் இருந்து விடுதலை என்பது ஆன்மா ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு இல்லையா. இந்த ஆன்மா என்ன ஆகுது, இந்த உடல் இனிமே இது வேஸ்டான உடல் இல்லையா, வயோதிகம் ஆயிட்டு வியாதிகளோட உடன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் வந்து இனிமே பிரயோஜனப்படாது. அப்போ இன்னும் நம்ம வந்து இன்னொரு பிறவி எடுக்கணும்னா இதுல இருந்து இருக்கக்கூடிய இந்த சூக்ஷ்மமும் அடுத்து வந்து ஆன்மாவும் இதை விட்டு வெளியேற ஆரம்பிக்கும் இல்லையா. மனம் அதாவது கிருஷ்ண உணர்வு, அதாவது கிருணு உணர்வு அல்லது சத்வகுணத்தின் உயர்ந்த உடல் உணர்வில் பயிற்சி பெறும் பொழுது இதெல்லாமே புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு அட்லீஸ்ட் நம்ம இந்த சத்துவகுணத்திலேயாவது நிலை பெறணும். அப்பதான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். அல்லது உயர்ந்த உணர்வில் பயிற்சி பெறும் பொழுது அவன் மேல் உலகம் அப்படின்னா சுத்த சத்துவத்துல நிலைக்கப்படும் பொழுது அவன் வந்து மேல் உலகத்துக்கு வைகுண்டத்திற்கு செல்கின்றான். ஆகையினால் ஒருவன் தனது உணர்வினை சீட பரம்பரையின் மூலம் முழுமுதற் கடவுளது பெரும் வேத உபதேசங்களின் அறிவு வளர்ச்சியினால் மாற்றிக்கொள்ள வேண்டியதாகிறது. ஒன்லி பிகாஸ் ஆஃப் அசோசியேஷன் இல்லையா. ஸ்ரத்தா நமக்கு இருக்கணும், அடுத்து சாது சொங்கா, அடுத்து பஜன கிரியா, இந்த படியில தான் நம்ம போகணும். கிருஷ்ணரை பற்றி எப்பொழுதும் சிந்திப்பதின் மூலம் இப்பிறவியில் நாம் நமது நுண்ணுடலுக்கு பயிற்சி அளித்தோம் என்றால், இப்ப நம்ம எல்லாமே பிசிக்கலி பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே ஆழ் மனசுல வந்து இது பதிய ஆரம்பிக்கும். நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோன்றது வந்து இந்த ஆழ் மனசு எடுத்துட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த உடலை விட்டு நம்ம இன்னொரு பிறவி எடுக்கணும்னாலும் மீண்டும் பக்தி தொண்டு செய்வதற்கான மார்க்கத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படி ஏற்படுத்தி கொடுக்கும்னா இந்த உணர்வுகள் எல்லாமே அந்த சூக்ஷ்மத்துல இருக்கும் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதனுடைய விளைவுகள் இப்ப செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தினுடைய விளைவுகள் வந்து நாம அடுத்த ஜென்மத்துல கண்டிப்பா ஏற்று செயல்படுவோம். அப்ப அதுக்கேற்ற ஒரு உடல் வந்து நமக்கு கிடைக்க பெறும். ஜென்ம கர்ம சேமே திவ்யம் ஏவம் யோபேதி தத்வதஹ தத்வா தேகம் புனர்ஜென்மம் நைதிமாம் ஏதிசோ அர்ஜுனா. அதாவது உன்னதத்தன்மை வாய்ந்த எனது தோற்றத்தையும் செயல்களையும் நன்குணர்ந்தோம் அப்படின்னா இறைவன் பகவானுடைய உன்னத நிலை யார் உணர்கின்றார்களோ, அவருடைய தோற்றம் வந்து மேன்மையானது என்பதை யார் மகிமை வாய்ந்தது என்று உணர்கிறார்களோ, செய்கைகளையும் நன்குணர்ந்தோன் அவன் அப்படின்னா இறைவனை கிருஷ்ண உணர்வு என்பது பெயர், இறை உணர்வு என்பது பெயர். அத்தகைய நிலையில் இருப்பவன் விடுதலை அடைந்த நிலையில இருப்பான். அவன் என்ன ஆகுறானாக்கா இந்த உடலை துறந்த பிறகு, அதாவது இந்த பௌதிக உடலை துறந்த பிறகு இந்த உலகத்தில் அவன் பிறவி எடுக்கிறது கிடையாது. அவன் எங்கே செல்கின்றான், பகவான் வாழ்கின்ற அந்த இடத்துக்கு நித்தியமான உலகத்திற்கு அடைகின்றான். பருவுடல் மாற்றம் அத்துணை முக்கியமானதன்று இல்லையா. ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு மாறுறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா நுண்ணுடலுடைய மாற்றம் தான் மிகப்பெரியது. அதுதான் நம்மளுடைய டெஸ்டினேஷனையே வந்து நம்மளுடைய இலக்கையே மாற்றி கொடுக்கும். நுண்ணுடலை விட்டு பிரிந்தோம் என்றால் இறைவனிடத்துக்கு போகிறோம். அதே நுண்ணுடலை நாம் மாற்றவில்லை என்றால் மீண்டும் நாம நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு இந்த 84 விதமான உயிர் வாழிகள்ல எந்த இனத்துல நம்ம விழுவோன்றது நமக்கு தெரியாது. ஓகே, சோ மனிதனாக பிறந்து நம்ம வந்து கீழ உலகத்துக்கு போகணும்னா அப்படின்னா கீழான எதுக்கு போகணும்னா மீண்டும் அதை வந்து இன்னொரு வாட்டி நம்ம அந்த சைக்கிளே நம்ம தொடர்ந்து எடுக்கணும். இதற்கு சான்று அம்பரீஷ் மன்னர். அவர் எப்பொழுது தன் மனதினை வந்து கிருஷ்ண பகவானுடைய அவருடைய இல்லையா, அவர் நவவித பக்திஸ் எல்லாமே அவர் செய்தவர். அதை வந்து கிருஷ்ண அதாவது சவை மனக, அதாவது என்னுடைய மனசு இல்லையா, கிருஷ்ண பதார விந்தையோ, அதாவது இறைவனுடைய திருவடிகளையே எண்ணக்கூடிய அந்த பக்குவத்துல நாம வைக்கணும். அர்ச்ச விக்கிரகத்துல பகவானுடைய திருவடிகளை பார்க்கிறோம், தாமரை திருவடிகள், அதை வந்து மனசுல நம்ம பதிய வைக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும் இல்லையா.
அப்படின்னு கற்பனையால முயற்சி பண்ணக்கூடாது. நாம பக்தி பண்ண பண்ண அது தானாகவே அடையப்பெறும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? வெறும் பக்தி மட்டும் பண்ணணும். ஓகே. மேலும் எப்பொழுதும் அவரது வழிபாட்டில் ஈடுபட்டு இருப்பதோடு அவரது லீலைகளை பற்றி கேட்டுக்கொண்டு கிருஷ்ண உணர்வில் நமது மனதினை உறுதியாக சிரவணம் பண்ணணும், கீர்த்தனம் பண்ணணும். இதெல்லாம் நம்ம பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அது நிலை கொள்ளும். ஒழுங்குமுறை விதிகள் 4 ரெகுலேஷன்ஸ், ஸ்மரணம், நாம ஜபங்கள் இதெல்லாம் பண்ணணும். பின்னர் மரணம் அடையும் வரையில் மனம், புத்தி, ஆணவம் போன்றவை மாசூடைவனாகிய அது எல்லாமே கிளியர் ஆயிடும். அதாவது பௌதீக பண்புகள்ல இருந்து அது பக்குவம் அடைந்து ஆன்மீக தளத்துல வந்து நிலை பெறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அது வந்து இட் வில் பிகம் சோ ஸ்பிரிச்சுவல். அப்ப அந்த இடத்துல வந்து நாம எந்த உணர்வுகளுமே, அதாவது பௌதிக உணர்வுகள் எதுவுமே இருக்காது. உயிர் இருக்கும் பொழுது அங்கே மனம், புத்தி, ஆணவம் போன்றவை இருக்கும். மனம், புத்தி, ஆணவம் போன்றவை தூய்மை அடையும் பொழுது உயிர்களின் செயற்புலன்கள் அனைத்தும் சச்சிதானந்த நிலையை வந்து அடையும். இறைவனே சச்சிதானந்த நிலையில தான் இருக்கார். இந்த ஜீவனும் அத்தகைய நிலைக்கு சென்று அடையணும். அவன் அப்பொழுது அந்த ஒரு நிலையை எய்துகின்றான். இறைவன் எப்பொழுதும் அவரது சச்சிதானந்த வடிவத்திலே இருக்கின்றார். ஆனால் அவரது பாகமாக இருக்கும் இந்த பின்ன பகுதியா இருக்க இந்த உயிரோ இல்லையா, இன்பம் அனுபவிக்க உலகிற்கு வர வேண்டும். எப்ப நாம் இறைவனை மறக்கின்றோமோ அப்போ இந்த உலகத்துல வந்து நாம மாசடைந்து விழுகின்றோம். வீடு பேறு பெற்று முழுமுதற் கடலை அடைவதற்கான விளக்கம் பகவத்கீதையில 9.34 மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜிமாம் நமஸ்குரு மாம் ஏவை ஷஷி யுக்தவ்யம் ஆத்மனா மத் பராயணக. அதாவது எப்பொழுதுமே என்னையே நினைத்து, அப்படின்னா பகவானை நினைத்து பகவானுக்கு பக்தனாகி அவரை வழிபட்டு அந்த வழிபாட்டினை எனக்கு பகவானுக்கு வந்து சமர்ப்பிக்கிறோம். நமக்கு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. என்னை பற்றிய எண்ணத்தில், அப்படின்னா இறைவனை பற்றிய எண்ணத்தில் எப்பொழுதும் ஆழ்ந்திருப்பானே ஆனால் அப்பொழுது அவன் பகவானையே சென்று அடைகின்றான் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே. வஞ்ச கல்பதாரூபிஷ்ட கிருபா சிந்துபேவச்ச பதீதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபிய நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண. ஹரே